ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து லெவல் 1 படிப்பு. இன்னைக்கு வந்து 18th சாப்டர், 18th டே, 18வது நாள், 18வது சாப்டர். இன்னையோட இந்த கிளாஸ் முடியறது. எல்லாரும் யாரெல்லாம் வந்து இது குவிஸ் எழுதிட்டீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு வந்து சர்டிபிகேட் வந்துடும். இ சர்டிபிகேட் தானே, அது எழுதி முடிச்சாச்சுன்னா கிளிக் ஹியர் ஃபார் சர்டிபிகேட் என்ன வரும். அப்படி அங்க பண்ணிட்டோம்னா உங்களுக்கு இதுல வந்துடும், மெயில்ல வந்துடும். உங்களுக்கு இமெயில் ஐடி கொடுத்துருக்கல அந்த ஐடியில வரும். அப்படி அங்க தெரியலனாக்கா ஸ்பேம் ஃபோல்டர்ல போய் பார்த்தேன்னா, இன்பாக்ஸ்ல வரலன்னா மோஸ்ட்லி வரும். இன்கேஸ் வரலனாக்கா அப்ப ஸ்பேம்ல போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகே, அப்போ நம்ம வந்து இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா வேண்டிக்கலாம். நம்ம இதே போல எப்பவும் இந்த 18 டேஸ் எப்படி கண்டினியூஸா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வர பார்த்திருக்கோம். அதே போல ஒரு யஜ்ஞம் மாதிரி நினைச்சிருந்து இந்த மாதிரி படிப்பேன். L1 மாத்திரம் இல்ல, L2 மேல மேல படிப்படியே நம்ம ஏறின்னு போகலாம். ஏன்னா இதுதான் வழி, இதை தவிர வேற வழியே கிடையாது. இந்த நம்ம துக்காலயத்துல இருக்கோம் இல்லையா, இந்த உலகத்துல இருந்து தப்பிச்சு போனோம் அப்படின்னா என்ன ஜெயில தான் இருக்கும். அப்ப தப்பிச்சு போறதுக்கு என்ன வழி? ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். அது என்னது, ஜப்பா மூலமா பண்ணலாம். எல்லாருக்குமா சங்கீதம்னா எல்லாம் இது சரிகமப்பா பாடணும் அது கிடையாது. பகவான் நாமம் எடுக்கணும். அப்ப என்னது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். சோ இந்த மகாமந்திரம் சொல்ல சொல்ல வந்து இட் இஸ் ரெக்கக்னைஸ்ட். அப்ப நம்ம வந்து கரெக்டா குருவோட இதுல நம்ம படிச்சுருக்கோம். அண்ட் வெரி எஃபெக்டிவா இருக்கும். உங்களோட லைஃப்லயும் நீங்க பார்க்கலாம். ஒரு 2 மாசம் நல்லா வீட்லயே ஒரு மாலை பண்ணுங்க போதும். ஜஸ்ட் ஒரு மாலைன்னா 108 டைம்ஸ் யூ கேன் ஃபைண்ட் த டிஃபரன்ஸ். அது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவா தோணிச்சுன்னா உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். ஆஹா, இன்னும் ஒரு ரவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து இதுல மூங்கி போயிடலாம். ஆன்மீகத்துல மூங்கி போயிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் ஜப நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க எல்லாம் மியூட் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நான் பிரணத்தை எடுத்து விடுறேன், கொஞ்சம் ஃபாஸ்டா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्णा अध्यायम 18 வரலையே.
ஓ டைட்டில். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப இன்னைக்கு இது பகவத்கீதை என்ன டைட்டில் என்னது? 18 சாப்டரோட மோக்ஷ சந்நியாச யோகா. முடிவு என்னது? துறவின் பக்குவம். நம்ம வந்து இப்ப எல்லாம் துறவு மெயினா டிட்டாச்சா இருக்கணும். ரொம்ப பௌதிக உலகத்துல அட்டாச்மெண்ட் எதுல இருக்கணும்? பகவான் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் அட்டாச்மெண்ட் இருக்கலாம். இந்த இதுல நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கும். அதுல ஒரு இதுலயும் நம்ம வந்து ரொம்ப கம்மி இருக்கு இப்போதைக்கு. அப்படி ஒரேடியா துறவு மேற்கொண்டு நம்மளாம் இருக்க முடியாது. இருக்கும், பட் வித் லிமிடேஷன்ஸ் நம்ம இருக்கலாம். ஆனா கடைசியில என்னது, இது ஒண்ணும் நம்மளோட இல்ல, எல்லாம் பகவானோட தான். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை இருந்தோம்னாக்கா ஒரு அட்டாச்மெண்ட் கம்மியா படும். சோ அதை எப்படி பக்குவப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்கலாம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணவுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் இதை படிக்கிறோம். இதுக்கு என்ன பார்த்தோம்? நம்பிக்கை 3 பிரிவுகள் பார்த்தோம். முறைகளில் 3 முறைகள்ல எப்படி உணவு சாப்பிடுவாங்க, எப்படி தியாகம் செய்வாங்க, எப்படி தவம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் தொண்டு எப்படி புரிவாங்க, 3 குணங்கள் இருக்கு இல்லையா? அதுல 3 முறைகள், தட் இஸ் மோட்ஸ், 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அந்த மாதிரி இதை வந்து எப்படி இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் கடைசியில பார்த்தோம் ஓம் தத் சத் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நிறைய ஸ்லோகம் இருக்கு, 78 இருக்கு, அதையும் கம்ப்ளீட் பண்ணணும் இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு 1ல இருந்து 12 என்னது? பற்றின்மையுடன் செயல்படுவது உண்மையான துறவு. என்னது? மெயினா டிட்டாச்சா இருக்கும். துறவுனா நாட் காவி உடை உடுத்திக்கணும், தாடி வளர்த்துக்கணும், மாலை போட்டுக்கணும், கம்மண்டல், அதெல்லாம் கிடையாது. இது வந்து உண்மை இது எது இருக்கணும்? ஃபர்ஸ்ட் பற்றின்மை அப்படி இருக்கணும். அதுதான் உண்மையான துறவு அப்படிங்கிறார் பகவான். மற்றும் எதிர்வினையிலிருந்து விடுதலையை கொண்டு வருகிறது, ரியாக்ஷனும் வராம இருக்கும். சாங்கியம் மற்றும் வேதாந்தத்தின் முடிவு. சாங்கிய பிலோசபினாக்கா அது பிலாசபிக்கல் ஸ்டடியில பண்ணுவாங்க. இப்ப நம்ம எல்லாம் ஒரு வெரி சிம்பிள், ஒரு பாமர மக்கள் இருக்கா, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, பக்தி பண்ண கையை கூப்பின்னு அவன் பண்ணுவாங்க, ஹரே கிருஷ்ணா சொல்லுன்னா பண்ணுவான், அவ்வளவுதான். பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டுனா அது ரொம்ப ஈஸியா வரும். இது சாங்கிய யோகா அந்த மாதிரி அதெல்லாம் எப்படின்னாக்கா பிலாசபிக்கலா அதெல்லாம் படிச்சு ஞான யோகா, அதெல்லாம் ஞானத்தால அவங்க எல்லாம் இது என்னது அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி அந்த மாதிரி படிப்பான். அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அந்த பாதையும் கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா பண்றவங்க இருக்காங்க, பண்ணணும். நம்ம எப்படி துவைதா பிலோசபியில ஒன்லி பக்தி தான். சோ மற்றும் முடிவு என்னது? பரமாத்மா இயக்கும் செயல்கள் எதிர்வினையிலிருந்து விடுதலை கொண்டு வருகின்றான், அவளும் அதான் சொல்றாங்க. ஓகே. அப்புறம் 19 40 என்ன? 3 முறைகளின் பிணைப்பு. எப்படி நம்ம எல்லாம் இன்னும் டீட்டெயிலா உள்ள பார்க்கலாம். 41 41 48 ஒருவரின் தொழில் மூலம் இறைவனை வழிபடுவது உண்மையான துறவு மற்றும் எதிர்வினைகளிலிருந்து விடுதலையை தருகிறது. எல்லாமே எதிர்வினையிலிருந்து விடுதலை, நோ ரியாக்ஷன், இல்ல கர்மால மேல போகும். ஆனா இது எப்படி நம்ம தொழில், நம்ம என்ன வேலை பண்றோமோ அதே சமயத்துல பகவானையும் வழிபடுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்புறம் ஞான யோகா முதல் தூய பக்தி சேவை வரை. ஞான யோகா சொன்னீங்க, இந்த இது பிலாசபிக்கல் ஸ்டடி எல்லாம் பண்றவங்க, அதுல இருந்து தூய பக்தி சேவை எப்படி பண்ணணும். அவங்களுக்கு கொஞ்சம் பக்தி எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும், நம்மளோட அப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் டே 1ல இருந்தே பக்தி பண்ணுங்க, ஜப்பா பண்ணுங்க, இதுதான் ஆரம்பிக்கிறோம். சோ அது வந்து அப்புறம் ஊறி இப்ப இந்த 18 டேஸும் அவங்களுக்கே தெரியும், ஓ நான் ஃபர்ஸ்ட் டேல இவ்வளவுலாம் எனக்கு ஒரு நினைவு இருக்கல, ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஒரு மாதிரி வருது எனக்கு, ஜப்பா பண்ணணும்னு ஒரு தாட் வருது, அப்புறம் ஆக்ஷன் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் தாட்டாவது அந்த மாதிரி வருதுன்னு கொஞ்சம் நமக்கே தெரியும். அப்படி வரலன்னா திரும்பி அட்டென்ட் பண்ணணும்னு அர்த்தம். ஆகஸ்ட்ல திரும்பி நீங்களா அட்டன் பண்ணா வந்துடும். அப்புறம் வந்து தூய பக்தி சேவையில் பணியாற்றுதல், அது எப்படி பணியாற்றுறதுன்னு பார்க்கணும். அது 56ல இருந்து 60, 61ல இருந்து 63 பரமாத்மாவிடம் சரணடையுங்கள். அப்புறம் 64ல இருந்து 66 எல்லாவற்றிலும் மிக ரகசியமான அறிவு, திரும்பி குஹ்யம்னு வரும். இதுதான் சீக்ரெட்டான நாலேஜ் அப்படின்னு. கிருஷ்ணரே தூய பக்தராகுங்கள். இதை தெரிஞ்சுட்டா என்ன ஆகும்? பகவானை தெரிஞ்சுட்டா போல. அப்ப எப்படி நம்ம எல்லாம் வந்து தூய பக்தர்கள் ஆகிவிட்டோம், அந்த மாதிரி புரியும். பகவத்கீதை பிரசங்கிப்பது மற்றும் படிப்பது. நாம மாத்திரம் படிக்கிறது இல்லாம எல்லாருக்கும் இதெல்லாம் சொல்லணும். அது யாருக்கு சொல்லணும்? யாருக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கோ அவங்க கிட்ட சொன்னாங்க. யாரு வந்து நாத்திகவாதிகள்கிட்ட சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவ அந்த பாதையில போயிட்டு இருப்பா. அவளுக்கு எப்போ வரணுமோ வரட்டும். இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் வருவா, அடுத்த மாசம் இல்லைன்னா அடுத்த வருஷம் வருவா, இல்லையா ஒரு 10 வருஷம் அப்புறம், இல்லாட்டா இருக்கவே இருக்கு. அடுத்த ஜன்மம் இந்த மாதிரி ஹியூமன் பீயிங்கா பிறந்து ஒரு சான்ஸ் கிடைச்சா வரட்டும், இல்ல எப்ப வேணா வரட்டும். ஆனா நம்ம எப்படி ஆல்ரெடி வந்தாச்சு, பாதை தெரிஞ்சு போயிடுது. இப்ப நம்ம பின்னாடி பின்னோக்கி போகாம we should just continue. அப்ப அடுத்து சொல்லலாம். பிரசங்கிப்பதுன்னா என்னது? நமக்கு பகவத்கீதா தெரியும்னா இந்த மாதிரி இப்ப நான் எடுக்கிற போல நீங்களும் ஒரு கிளாஸ் எல்லாம் எடுக்கலாம். கிளாஸ்னா இப்படி இஸ்கான்லயே உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்லா பேச தெரியும். என்ன நானும் ஒண்ணுமே போராது. நான் என்ன சொல்றேன்னா வேற வழி இல்லையான்னு என்ன அனுப்பியிருக்காங்க.
நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ண தெரியும், நல்லா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போட்டு அதெல்லாம் பண்ண முடியும்னா தாராளமா யூ கேன் பிகம் டீச்சர். ஏன்னா டெர்த் ஆஃப் டீச்சர்ஸோட கம்மியா தான் இருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸும் வராங்க இல்லையா? இப்ப நீங்க சொல்றப்ப அந்த டைம் வேணும் இந்த டைம் வேணும்னா அப்ப வேற வேற டைமிங் ஒரு டீச்சர்ஸ் தான் வேணுமே. அப்ப நிறைய டீச்சர்ஸும் வரணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வரணும். ஒரு சேவையா நம்ம எல்லாரும் பண்ணலாம். எல்லாருமே வாங்கும், சேவா ஃபார்ம் வரும், அதெல்லாம் ஃபில்அப் பண்ணிடுவோம். அப்புறம் பகவத்கீதையை பிரசங்கிப்பது, அதான் பிரசங்கிப்பது மற்றும் நம்மளும் படிக்கணும், பிரசங்கமும் செய்யணும் அப்படின்னு. அர்ஜுனன் உறுதியாக இருக்கிறான். என்ன உறுதி? இப்ப எல்லாம் எனக்கு டவுட் கிளியர் ஆயிடுத்து, மைண்ட் இஸ் கிளியர், நான் வந்து இப்ப நீ என்ன சொல்றியோ அது பண்றேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்புறம் சஞ்சய் அங்கடிப்பு இதெல்லாம் முடிஞ்சு சஞ்சய் தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, பேக்ரவுண்ட்ல தான் நடக்கிறது. அவர் வந்து ரொம்ப பிரைஸ் பண்ணி சொல்ற, ரொம்ப ரோமஹர்ஷணமா இருது, மயிர்கூச்செறியறது, இதெல்லாம் அதெல்லாம் நினைவுபடுத்தப்படுத்த எனக்கு அந்த மாதிரி வருது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ் மகாராஜுக்கு சொல்லும். இதுதான் இது ஃபுல்லா நம்ம இன்னைக்கு கவர் பண்ண போறோம். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நீங்க முடியும்னா அனலைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகா நீங்க படிக்கலாம். எஸ், யாரையும் அனலைஸ் பண்ண நான் படிச்சிருக்கேன். अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुम् त्यागस्य च ऋषिकेश पृथक् केशी निषूदन. கேசிங்கிற அரக்கன், குதிரை வடிவத்துல ஒருவர், அவரை அழித்தவர் நீ வந்து இவர் தானே கிருஷ்ணர் தானே அழித்தார். அதனால கேசி நிஷூதன அப்படின்னு ஒண்ணும், அதாவது அந்த கேசவா அந்த மாதிரி பேர்லாம் வரும். அப்புறம் ரிஷிகேஷா, புலன்களை அடக்கியவர் ரிஷிகேஷா பண்ணி. அப்ப இவர் என்ன சொல்றாரு? அர்ஜுனன் கூறினார், பலம் புரிஞ்ச புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தியாகம்னாக்கா என்னது, சந்நியாசம்னா என்ன? ரெண்டு சேமா? அது வந்து எதுதான் சந்நியாசம்? தியாகம் பண்ணி இந்த டிட்டாச்மெண்டா இருக்கிறதே சந்நியாசமா? இல்லை துறவு மேற்கொண்டு வீட்டை விட்டு போய் காட்டுக்கு போய் அங்கதான் சந்நியாசமா? அவனுக்கு இன்னும் ஒரு கொஸ்டின்லாம் ஒரு கெட்ஸ் டவுட்ஸ். அப்ப அது புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியா, இதெல்லாம் எனக்கு சொல்லுங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச. அப்போ பகவான் வந்து சொல்றார், அதுக்கு காமியானம் கர்மணாம் யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம ஃபல தியாகம். இதே புரிஞ்சிருக்கோங்க இல்லையா? சர்வ கர்ம ஃபல தியாகம், எல்லா கர்மா எல்லா செயல்களோட ஃபலத்தை விட்டுடுங்க, தியாகம் பண்ணுங்க. ஃபலம்னா என்னது? இது என்னது? அவுட்கம், அதோட வந்து ரிசல்ட். நம்ம எல்லா வேலையும் பண்றோம், அதனால என்ன கிடைக்கும் அது மாத்திரம் எதிர்பார்க்காம, அது வந்து பகவான் டிபார்ட்மெண்ட், அவர் கொடுப்பார். பார்த்து எனக்கு என்ன தகுதி உண்டோ கொடுப்பார். அந்த ஃபலத்தை தியாகம் பண்ணணும். பிராகுஸ்தியாகம் விசக்ஷணாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் நம்ம பௌதிக ஆசையில அது பண்ணும் இது பண்ணும். அப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறது அதுதானே அப்படின்னு இல்ல, அது பகவானை நினைத்து பண்றதுனால அது வந்து ஜட ஆசை கிடையாது. ஜட ஆசைங்கிறது வேற. ஒரு நல்ல துணி போட்டுக்கிறது, ஒரு மாலுக்கு போறது, ஓட்டவர் வீட்டுக்கு பொருள் வாங்குறது, இம்பார்ட்டன்ட் பொருள்னா வாங்கிதான் ஆகணும், ரொம்ப ஃபேன்சி அதெல்லாம் வாங்குறது, அந்த மாதிரி எல்லாம் மெட்டீரியல் அட்ராக்ஷன் வேண்டாம் அப்படின்னு. அப்ப ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று. அதுதான் வந்து துரத்தல். அந்த மாதிரி மெட்டீரியல் இதுல வந்து ஆசை இல்லாம அதெல்லாம் துறக்கிறது தான் வந்து சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றன. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். தியாகம்னா என்னது சொல்ற? எல்லாம் you should just give away the fruits of your action. நம்ம செய்கை பண்றோம், அதோட என்ன ரிசல்ட் பகவான் பார்த்துப்பார். அது அந்த கண்ட்ரோல் நமக்கு கிடையாது. அது மோஸ்ட் ஆஃப் த ஸ்லோகம் அதே தான் வரும். இந்த செகண்ட் சாப்டர்ல இருந்து ஆரம்பிக்கும். கர்மண்ய வாதிகாரேசி மாஃபலேஷு கதாச்சன். நான் இது எல்லா செயல்களும் பண்றேன், ஆனா அதோட வந்து ரிசல்ட் நான் வந்து எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு தான் பகவான் சொல்லுவார். அது வந்து செகண்ட் சாப்டர்ல நிறைய இன்பிட்வீன் நிறைய சொல்லிட்டே இருப்பார். சோ அந்த மாதிரி என்னது, செயல்களின் பலன்களை துறப்பதுதான் தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். தியாஜ்யம் தோஷவத் இத்யேகே கர்ம பிராகுர்மனிஷ்யன யஜ்ஞே தான தப கர்ம ந தியாஜ்யம் இதி சாபரே. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, பலநோக்கு செயல்கள்னாலே அது வந்து சின் அப்படின்னு நினைச்சுக்கணும், அது மாதிரி எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். அப்படின்னா என்னது? பலன் நோக்கு செயல்கள் பண்ணக்கூடாதுதான். அதனால யாகம் யஜ்ஞம்னு பண்ணாம அது விடவே கூடாது. இப்ப நம்ம வந்து ஜப்பா ஆரம்பிச்சிட்டோம், இப்ப ஜப்பா விட்டு 18 days ஆயிடுது, ஜப்பா விட்டுலாமாண்ணா? இல்ல, இந்த 18 days பண்ணிருக்கலாம், டவுட் தான். பட் சொல்றேன், ஒன்லி 18 daysக்கு தான் இந்த இது பகவானோட தியானம் பண்ண. அது இல்ல, ஒரு வாட்டி ஆரம்பிச்சாச்சுன்னா இதுதான் நம்ம ஒரு வழி. ஜஸ்ட் இந்த கேட் ஓபன் பண்ணி இதுதான் வழின்னு காட்டியாச்சு. சோ யாரு போனோம்? நம்ம தான் போயிட்டே இருக்கணும். சோ இந்த அப்ப நம்ம என்னெல்லாம் வீட்டுல என்னெல்லாம் பண்ணலாம்? யாகம் பண்ணிட்டு இருந்தாலும் அதை கண்டினியூ பண்ணணும். தானம் எல்லாம் பண்ணதான் வேணும். தானம் மற்றும் தவம்
இது எல்லாமே செயல்கள் கைவிடவே கூடாது. அது பண்ணிட்டே இருக்கணும். பக்தி மார்க்கத்துல இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் ஃபலத்தியாகவும் பண்ணணும். என்னெல்லாம் இது வேலை பண்றோமோ அதோட ரிசல்ட் எதிர்பார்க்காம அந்த மாதிரி பண்ணணும். எஸ். நெக்ஸ்ட், यज्ञदान तपत्कर्म न त्याज्यं कार्यम् एव तत् यज्ञो दाனம் தபச்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அது கண்டினியூஷன் தான். இது என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது கண்டிப்பா அதை செய்தே ஆகணும். ஜபம் பண்றதா இருக்கட்டும், வாட் எவர் நீங்க முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். பிளஸ் பல நோக்கு செயல்கள்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம அனுமதிக்கணும். இவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. பெரிய ஒரு ஞானி, பெரிய ஒரு தபஸ்வியா இருந்தாலும் அவங்களும் பண்ண வேண்டிய கடமை உண்டு அவனுக்கு. அந்த யாகம் தானம் எல்லாம் அவனும் பண்ணிதான் தீரணும். நான் நல்லா இப்ப என்னது தேர்ச்சி பெற்று விட்டேன், இனிமே எனக்கு பண்ண வேண்டாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. டில் இஸ் லாஸ்ட் மூமெண்ட். நீங்க மாத்தாய் சொன்னப்பல டில் மை பிரெத் நான் வந்து என்ன 3 PM அட்டென்ட் பண்ண போறேன்னு சொன்னப்பல அது ஒரு தப்பஸ் மாதிரி மனசுல வச்சுட்டீங்க. அந்த மாதிரி எதுவும் ஒண்ணு இருக்கணும். நான் வந்து எப்பவும் ஜப்பா பண்ண போறேன், நான் எப்பவும் பகவான் மங்களாரத்தி காலையில இதுன்னு பார்க்க போறேன், ஏதோ ஒண்ணு இப்படி வச்சுருந்தோம்னா அதே அது என்னது படிப்படியா நம்ம ஒன்று முன்னேறின்னு போலாம். சோ இது வந்து மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகிறது. சோ கண்டிப்பா நம்ம அதெல்லாம் பண்ணிதான் தீரணும். एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मतं उत्तमம். என்ன சொல்றார், இந்த பிக்சர் பார்த்தாலும் நமக்கு புரிஞ்சிருக்கும். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். எது யாகம், தபசு, அப்புறம் என்னது தானம், இதெல்லாம் ஒண்ணுமே எதிர்பார்ப்பின்றி நமக்கு கடமை. இதெல்லாம் பண்றது நமக்கு கடமை. பகவான் கொடுத்திருக்கார், அதுலயே நான் தானம் பண்றேன். பகவானுக்கு வந்து இது ஜப்பா பண்ணணும், அதை நான் பண்ணிதான் தரணும். அவரை திருப்திப்படுத்துறதுக்கு தான். நமக்கு ஒன்னும் வரப்போறதா, நம்ம நிறைய பாவம் பண்ணிருக்கோம், அதெல்லாம் தான் இரேசா போறது. ஒண்ணும் புதுசா நமக்கு வரத்துக்கு இன்னும் நிறைய யுகங்கள் பண்ணணும். ஏன்னா நிறைய யுகமா நம்ம வந்து ஜென்மம் எடுத்திருக்கோமே, நிறைய 100 கோடி ஜென்மம் எடுத்திருப்போம். அதோட எல்லாம் பாவங்கள்லாம் சேர்ந்து மூட்டையா இருக்கும். அது கரைக்கிறதுக்கே நம்ம வந்து இந்த ஒரு ஜென்மம் போராது. அப்போ நம்ம வந்து இந்த ஜப்பா பண்ண அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் இரேஸ் ஆயிடும் அப்படின்னு. அப்புறம் இதை எப்படி பண்ணணுமா, இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். ஒரு ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம். அப்ப என்னோட கடமை. அப்ப இவ்வளவு நாள் பண்ணல, நான் பண்ணல, அறியாமல் இருந்திருக்கோம். அது தெரியாம பண்றது தோஷம். இதெல்லாம் குத்தத்துக்கெல்லாம் பகவான் ஒன்னும் பனிஷ் பண்ண மாட்டேன். பகவான் என்ன, நம்ம டிவோட்டி ஆயிடுச்சுன்னா அவர் வெயிட் பண்றாரு. ஆஹா நீ இவ்வளவு இது பண்றியா, நான் உனக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் தரேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்றேன். நமக்கு ஏதோ ஹெல்ப் பண்றதுக்கு அவர் வெயிட் பண்றார். அப்ப நம்ம தான் தெரியாதுக்கு நம்ம பண்ற தப்பெல்லாம் அவனுக்கு சரி. ஆனா தெரிஞ்சாச்சு, இப்ப நமக்கு ஜப்பா பண்ணணும், இதுதான் நமக்கு இப்ப அதை எப்படி தெரிஞ்சுனாக்கா பண்ணதாங்க. ஏகாதசியில விரதம் இருக்கணும்னாக்கா ஏகாதசி விரதம் ஆரம்பிக்கணும். இதுக்கு முன்னாடி வேற எல்லாமோ விரதம் இருக்கே அப்படின்னா அது அவசியம் இல்லை. பண்ணணும்னா பண்ணுவது தாராளமா. புதன்கிழமை விரதம், வியாழக்கிழமை என்னெல்லாம் விரதம் இருக்கோ எல்லாம் பண்ணலாம். ஒரு மனிதனால எல்லாம் பண்ண முடியுமா? அப்ப ஏதாவது கைவிடணும்னாக்கா அந்த இதான் கைவிடலாம். ஏகாதசி விரதம் ஃபாலோ பண்ணலாம். சரி நிறைய ஜப்பா பண்றேன், அதுவும் பண்றேன், பூஜை பண்றதுக்கே 4 hours ஆகுது, அது இது வேற பண்ணணுமா அப்படின்னா முடியும்னா அதை விட்டுடலாம். ஜப்பா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். சோ அதுதான் இது வந்து நம்ம இதெல்லாம் தான் ஸ்கிரிப்சர்ல என்ன கொடுத்துருக்கோன்னு பார்க்கணும். சோ என்னது, இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். பகவான் சொல்றார் என்னோட அபிப்பிராயம். அப்புறம் பகவான் அப்படின்னு நீ சொல்லிட்டு போக அப்படின்லாம் பகவான சொல்ல முடியாது. பகவான் சொல்லியாச்சுன்னா அது வேத வாக்கு, நம்ம ஃபாலோ பண்ணதான் வேணும். இந்த இதுல பாத்தீங்கன்னா ஏதோ நாயோ இன்னும் அந்த ஒரே இது மழை தண்ணியில மழையோ சம்திங் போயிட்டு இருக்காரு, காப்பாத்துறதுக்கு நம்ம ஒரு மாரல் டியூட்டி இருக்கும். நமக்கு மாரல் ஒரு ஃபீலிங். அது மாதிரி போயிட்டு இருக்கு, அதை இறந்து போட்டு நம்ம விட முடியாது இல்லையா? அப்ப 2 பேரும் ஒருத்தன் பிரேவா இறங்குறான், இன்னொருத்தன் நான் இருக்கேன் உன்னை தூக்கி விடுறதுக்கு, நீ போ. எப்படியும் அந்த ஒரு அனிமல், அது நாயா ஆட்டுக்குட்டியா தெரியல, நீ வந்து நாய் வச்சுக்கலாமே, காப்பாத்தின. அந்த நாய்க்கு ஒண்ணுமே தெரியாது பாவம், அது ஒரு உயிரை காப்பாத்தினோம், ஓகே, அந்த திருப்தி நமக்கு இருக்கும். அது தேங்க்ஸ் சொல்லுவோம். ஏன்னா வால் ஆட்டமா இருக்கும், ஒரு இது இருக்கும், அவளுக்கு ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். ஆனா ரொம்ப எல்லாம் நம்மள மாதிரி எல்லாம் இருக்காது. அப்புறம் வாலாட்டமா இருக்கும். அது நமக்கு அந்த பாஷை புரியாது. சோ நம்ம லைஃப பணையம் வச்சு அந்த ஒரு உயிரை காப்பாத்துறோம். என்ன எதிர்பார்த்தோம்? அது வந்து நமக்கு தேங்க்ஸ் சொல்ல போறதா, இல்ல நமக்கு நம்மள நக்கின்னு இருக்குமா? ஒண்ணும் இல்ல. நம்ம கண் முன்னாடி ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கான் யாரோ, அவனுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து நம்மளோட மாரல் டியூட்டி. அது வந்து நம்ம அந்த மாதிரி ஒண்ணும் எதிர்பார்ப்பு இல்லாம அடுத்தது நான் அன்னைக்கு ஹெல்ப் பண்ணினேன், நான் இப்ப அந்த வழியா போறேன், அவன் என்ன பாக்குறான், கண்டுக்கிறதே இல்ல, ஒரு சலாமாவது அடிக்கணும், இதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம பண்றது பண்ணியாச்சு போயாச்சு. அந்த டைம்ல அவனுக்கு ஒரு தேவை வந்தது, நம்ம பண்ணினோம். அடுத்து நாளைக்கு நமக்கு ஒரு தேவை வரும்போது அவன் பண்ணினா பண்ணுவோம். சோ அந்த மாதிரி இட்லிக்கு பிக்லி தான் ஆகுமே தவிர நம்ம எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. நம்ம கடமையா எல்லாம் பண்ணணும். எஸ். அப்படி செயலுக்கான 5 காரணங்கள்.
இப்ப என்னது ஒரு செயல் பண்ண இது வந்து திரும்பி 18 சாப்டர்ஸ் ஜஸ்ட் ஒரு கன்சைஸ் தான். நம்ம முன்னாடி படிச்சதுதான். கொஞ்சம் கொஞ்சம் அதோட எல்லாம் தான் போட்டிருப்போம். இது வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஓகே. பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தையே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக்விதம் விவிதாச்ச பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். பஞ்சமனா 5 என்ன கொடுத்திருக்கு? பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். இப்ப இது வந்து சொல்ல போறார். என்னது? ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும்னா என்ன வேணும்? ஒரு களம் வேணும். தட் இஸ் ஒரு இடம். ஒரு ஃபேக்டரி செட்டப் பண்றான், என்ன வேணும்? அட்லீஸ்ட் ஒரு லேண்ட் வேணும் இந்த ஃபேக்டரி. அப்புறம் அந்த மெட்டீரியல் இந்த மெஷின் எல்லாம் வாங்கி போடுவோம். அப்புறம் தான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிப்போம். இதுல வந்து சப்போஸ் ஒரு துணி வியாபாரம் ஒருத்தி பண்றா, அவ வந்து என்ன வேணும்? ஒரு இடம் வேணும். அந்த துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்புறம் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து அவங்க நிக்கிறதுக்கும் இடம் வேணும். சோ அந்த மாதிரி ஒரு இடம் பண்ண சோ முதல்ல என்ன வேணும்? ஒரு பிசினஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு தொழிற்சாலையா இருக்கட்டும், ஒரு ஏதோ வேலை பண்றதுக்கு ஒரு இடம் வேணும். அதெல்லாம் பொறுத்தது செயலுக்கான இடம் ஃபர்ஸ்ட். அப்புறம் என்னது? அது அப்படி 5 இடம் கண்டிப்பா வேணும் ஒரு செயல் பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் இடம் வேணும். அப்புறம் செய்பவன் ஒரு ஆள் அது பண்றது. வெறும் ஃபேக்டரி செட்டப் பண்ணி வச்சு பார்த்து உட்கார முடியுமா? அது மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுமா? இல்லையே. மெஷின் ஆன் ஆஃப் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணுமே. அது ஆட்டோமேட்டிக் தான் வரும். இப்ப எல்லாமே தான் ரோபோட் ஆயிடுச்சு. இன்டெலிஜென்ஸ் என்னது? இல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்துட்டு வாட்டவர். சோ நமக்கு வந்து ஆளுகளும் தேவை. இதை வந்து வேலை பண்றதுக்கும் செய்பவனும் வேணும். அப்புறம் பல்வேறு புலன்கள் எல்லாம் வந்து காது, கண்ணு, மூக்கு. இப்ப இந்த வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இது இருக்காங்க, புடவை வியாபாரம் பண்றா. இவங்க வந்து இல்ல எனக்கு அந்த கலர் புடவை வேணும்னா காதால் கேட்டுக்குதான் வேணும். அப்புறம் அந்த புடவையோ துணியோ வாட்டவர் கொடுக்கதான் வேணும். இல்ல இந்த ஜரிகையோட வேணும்னா திரும்பி தேடணும். இப்ப இந்த காது, கண்ணு, மூக்கு எல்லாம் அது மாதிரி கான்சன்ட்ரேஷனா கேட்டு மைண்ட் ஒர்க் பண்ணி அப்பதான் அது ஒரு செயலை செய்ய முடியும். அப்ப என்னது? பல்வேறு புலன்களும் வேணும் நமக்கு. அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள். ஏதோ ஒரு வாட்டி கொடுத்தேன், காட்டினேன், வாங்கிட்டு போயிட்டாங்க இல்ல. ஏதோ பேரம் பேசுவா, சரியாகாது, போயிடுவாங்க. வித்து போகாது. இல்ல இதுலயும் இப்படிதான். ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் பண்றோம். இருக்கே இப்ப அதெல்லாம் தானே வாட்டர் பாட்டில். கரெக்டா அந்த மூடி உட்காரணும். அந்த மூடியோட ஸ்பெசிபிகேஷன் 0.1% கொஞ்சம் பெருசா எடுத்தனாலும் லூஸா இருக்கும். யூஸ் இல்ல. சரி, அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்றோம். அதுல ஏதோ தப்பா எடுத்து 0.1% சின்னதா எடுத்தனா மூடவே மூடாது. வேஸ்ட். அப்ப என்ன கரெக்டா அந்த இது பாட்டிலுக்கு எவ்வளவு அந்த இது இருக்கோ, சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்கோ, அதுக்கு அக்கார்டிங்லி அந்த மூடி கொஞ்சம் பெருசாகி அதுக்கு அந்த இதுல அந்த த்ரெட்டிங்ல கரெக்டா உட்காந்து டைட்டா மூடுறாங்க. இதெல்லாம் ஒரு நார்மல் வாட்டர் பாட்டிலுக்கே அந்த மாதிரி இருக்கு. ஸோ எல்லாம் என்னெல்லாம் மேனுஃபேக்சர் பண்றா. ஸோ இதெல்லாம் என்ன நுணுக்கமான இந்த இதெல்லாம் பார்க்கணும். அப்ப பலதரப்பட்ட முயற்சி பண்ணுவா. முயற்சிகள் நிறைய இருக்கும். முயற்சிகள் பண்ணி அப்புறம் தான் ஜெயிப்பா. அப்புறம் இறுதியாக என்னது? பரமாத்மா பகவானுடைய இது வேணும், சாங்ஷன். சோ இதெல்லாம் நம்ம உடல்லயே பார்க்கலாம். ஒரு ஆத்மா இருக்கு. ஆத்மாக்கு வந்து என்னவோ காரியம் சாதிக்கணும். பகவத்கீதா கிளாஸே அட்டன் பண்ணணும் இருக்கு. ஆத்மாக்கு என்ன பண்ணும்? ஒரு உடலை எடுக்கணுமே. ஒரு நாய் உடல், பூனை உடல் தான் எடுத்து வராது. ஒரு ஹியூமன் பீயிங் உடலை எடுத்து அப்புறம் அது செய்கை ஒரு உடல் தான் அதை அது வந்து செய்ய வைக்கிறது. இந்த உடலால காதால கேட்கறது. இந்த உடலுக்கு ஒரு காது இருக்கு, அவ காதால கேட்கறது. அந்த உடலுக்கு ஒரு கண் இருக்கு, அப்ப இந்த கண்ணால பாக்குறது. மைண்ட் இருக்கு, கவனிச்சுக்கிறது. அந்த மாதிரி சோ உடலை மையமா வச்சுட்டு அந்த ஒரு இடம் தேவை அவருக்கு. அந்த ஆத்மாக்கு ஒரு உடம் தேவை, ஒரு களம் தேவைப்படுறது. அப்புறம் இந்த பாடியை யூஸ் பண்றது. அப்புறம் செய்பவன் யாரு? அந்த ஆத்மா தான் செய்ய வைக்கிறது. பல்வேறு புலன்கள் இந்த காது, கண்ணு, மூக்கு வச்சுதான் அதெல்லாம் இட் இஸ் ட்ரைங் டு டூ. எல்லா வேலையும் அது அதோட ஹெல்ப்பால தான் பண்றது. பலதரப்பட்ட முயற்சிகள். ஏதோ ஒண்ணு பண்ணினோம் இம்மிடியட்டா ஜெயிச்சோம் அந்த மாதிரி கிடையாது. பண்ணிட்டே இருக்கும். இப்போ ஒரு 18 days கிளாஸ்க்கு வந்திருக்கோம். ஒரு டைம் அட்டன் பண்ணி புரியறதா? புரியாது. அப்ப என்ன பண்ணோம்? திரும்பி 2வது டைம் அட்டன் பண்ணலாம். நாட் நெசசரி சேம் கிளாஸ், வேற டைமிங்லயே செய்யலாம். அப்ப நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். இன்னும் நல்லா புரியணும், இன்னும் நல்லா புரியணும். அப்புறம் இறுதியாக உள்ள பரமாத்மா இருக்கா எல்லாத்துக்கும் ஒரு சாங்ஷன் பண்றதுக்கு. அவரோட சாங்ஷன் இல்லாம இந்த ஆத்மாவில ஒண்ணும் பண்ண முடியாது. தப்பு காரியம் பண்றோம்னு அது சாங்ஷன் பண்ணும். நான் வந்து இப்ப திருட போறேன் அப்படின்னா பரமாத்மா தெரியும், சரி பண்ணுன்னு தான் அது சொல்லும். ஏன் பரமாத்மா ஸ்டாப் பண்றது இல்லைன்னா? ஏன் அவனுக்கு தெரியாதா? ஆத்மாக்கு தெரியும், திருடுறது தப்பு தெரியும், பொய் சொல்றது தப்பு, கொலை பண்றது தப்பு தெரியும். இருந்தாலும் பண்றான். ஏன் பண்றான்? ஏன்னா அவன் இஸ் ரெடி டு ஃபேஸ் த மியூசிக். அவரோட என்ன ஒரு அவுட்கம் இருக்கு, அது வந்து ரெடியா இருக்கான். அப்போ பரமாத்மா ஏன் ஸ்டாப் பண்ணா? நமக்கு தான் ஃப்ரீடம் பகவான் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு வரும் அந்த ஒன் ஆஃப் த ஸ்லோகால எல்லாம் சொல்லிட்டு அர்ஜுனோட சொல்லுவார், எல்லாம் சொல்லிட்டே அப்புறம் உன்னோட இஷ்டம் போல பண்ண அப்படின்னு சொல்லுவார். He doesn't force him. இப்ப நான் இவ்வளவு எல்லாம் சொல்லியாச்சு இல்லையா, ஓ சண்டை போடுன்னு சொல்றது இல்ல. இதுக்கு முன்னாடி உத்திஷ்டா கௌந்தையா எழுந்திருக்கோ, சண்டை போடுங்க. கௌந்தையானா எனக்கு அர்ஜுனனே எழுந்திரு, சண்டை போட சொல்லியிருந்தார். இப்ப லாஸ்ட்ல வந்துட்டு என்ன சொல்றாரு? இப்ப உன்னோட இஷ்டத்துக்கு நீ பண்ண. நோ யூ டிசைட். உனக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, உனக்கு என்ன தோன்றதோ நீ பண்ண அப்படின்னு.
அப்படிதான் இப்போ பரமாத்மா என்னது உள்ள சாங்ஷன் பண்ணிட்டு இருப்பார். அவர் சாட்சியா இருக்கார். இருந்தாலும் அவர் எல்லாத்துக்கும் வந்து சரிதான் சொல்றார். அவரோட வந்து சாங்ஷனோட தான் நம்மளால எதுவுமே பண்ண முடியும். இப்ப இந்த இவையே செயலுக்கான 5 காரணங்கள். ஒரு செயல் பண்றோம் அப்படின்னாக்கா அது வந்து இந்த 5 ஃபேக்டர்ஸ் இருக்கு. இந்த 5 ஃபேக்டர்ஸ் ஃபார் ஆக்ஷன் ஃப்ரக்டிஃபை ஒரு ஆக்ஷன் முடியறதுக்கு இந்த 5 தேவைப்படுறது. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. நான் தான் பண்றேன்னு நினைச்சுப்பேன். இந்த நான்கு பின்னாடி இவ்வளவு எல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு எப்ப தெரியும்? பகவத்கீதை படிச்சாதான் தெரியும். 18 சாப்டர் படிச்சாதான் முடியும். ஆனா அது தெரியாம நான் தான் எல்லாம் பண்றேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்றதே தப்பு. ஏன்னா சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 குணங்கள் இருக்கிறதுனாலதான் ஏதோ ஒண்ணு ஓங்கி இருக்கும். சத்துவகுணம் ஓங்கி இருந்தா நல்ல விஷயம், கோயிலுக்கு போவோம், இந்த மாதிரி படிப்போம், எல்லாம் பண்ணுவோம். இதே டைம்ல சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கத்தை தூங்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அது தமோகுணம். ரஜோகுணம் இல்ல இதுல எல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. இப்பதான் எனக்கு அந்த டீல் பேசணும், அங்க வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆக்டிவாவும் இருப்பாங்க. சோ இந்த முக்குணங்கள் தான் நம்மளை வந்து தாக்கிண்டே இருக்கு. நான் ஒன்னும் பண்றது இல்ல. ஆத்மா ஒண்ணும் ஆசை இருக்கு. இந்த கை காலம் வச்சு எல்லாம் பண்ணறதுக்கு ஆசை இருக்கு. ஆனா அது கண்ட்ரோல் என்ன யார்கிட்ட இருக்கு? ரிமோட் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு? அந்த முக்குணங்கள்ட்ட தான் இருக்கு. அப்போ நல்லா இது பண்ணி நம்ம வந்து சுத்த சத்த நிலை அதே வரும். சோ வந்து என்னதுன்னாக்க இந்த 5 காரணங்களையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாம நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது. இதுல எது இருக்கு? தத்ரை வம்சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத் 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 யக்ருத புத்தித்வான் நசபஷ்யதி துர்மதிஹி. இதுதான் இதோடு கொடுத்திருக்கு. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அறிவுடையவன் எப்போ ஆகணும்? பகவத்கீதை படிச்சா ஆகலாம். அண்ட் பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் இருப்பான். நம்ம லைஃப்லயும் இதெல்லாம் கொடுப்பான். அப்புறம் செயலை தூண்டுபவை உண்டாக்குபவை 3 இது இருக்கு ஃபேக்டர்ஸ். அது என்ன பார்ப்போம். ஞானம் ஏயம் பிரதிஜாதா திரிவிதா கர்ம சோதனா 3. கரணம் கர்ம கர்த்தேதி திரிவித கர்ம சங்கிரக. அப்படின்னா என்னது? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3 செயலை தூண்டுபவை. ஒரு செயல் பண்ணா ஒரு ஃபர்ஸ்ட் தாட் வரும் இல்லையா? நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு தாட், நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்ன ஒரு மைண்ட்ல வரும். பண்ணணுமா வேண்டாமா, 18 days கோர்ஸ் பண்ணணுமா வேண்டாமா, எட்டு பண்ணணுமா வேண்டாமா, டைமிங் எல்லாம் அப்படி. அப்புறம் அறியப்படும் பொருள், எதை தான் பண்ண போறோம் அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அறிபவன், இது யார்? நம்ம தான் அறிபவங்கிறது இந்த ஆத்மா தான். அது போல 3 ஃபேக்டர் இருக்கு ஒரு செயலை தூண்டுறதுக்கு. 3 செயலை தூண்டுபவை என்னது? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். அதே போல 3 செயலை உண்டாக்குபவை. அப்போ ஃபைனலி யூ டூ இட். அதுக்கு என்ன வேணும்? புலன்கள், கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் வேண்டி இருக்கு. அப்புறம் செயல், ஆக்ஷன். அப்புறம் செய்பவன், எகைன் செய்பவன் யாரு? ஆத்மா. இந்த 3 வந்து செயலை உண்டாக்குபவை. அப்புறம் என்னது? முக்குணங்களுக்கு ஏற்ப செயல். அப்ப இந்த செயலும் எப்படி முக்குணங்கள் தாக்கும்? இதெல்லாம் ஓகே, இது ஜெனரல். இதுல வந்து சத்துவ குணத்துக்காரன் எப்படி இருப்போம், ரஜோ குணத்துக்காரன் என்ன பண்ணுவோம், தமோ குணத்துக்காரன் எப்படி இருப்பான்னு. ஞானம் கர்ம ச கர்த்தா ச திரைவ குணபேதத ரோச்சதே சங்கியானே யதாவத் ஸ்ருணு தான்யபி. அப்புறம் சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். சத்துவ குணத்துக்காரங்க எப்படி இருப்பாங்க? ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? செயல்களை உண்டாக்கும் இப்படி இருக்க ஜட இயற்கை 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. அறிவு, செயல் செய்பவன் இதுல சத்துவ குணத்துல இருந்தா எப்படி பண்ணுவோம்? ரஜோ குணத்துல இருக்கிறவன் அறிவு, செயல் செய்பவன் வித்தியாசமா பண்ணுவோம். தமோ குணத்துல இருக்கிறவன் அவனோட அறிவு வித்தியாசமா இருக்கும், அவன் பண்ற செயல் வித்தியாசமா இருக்கும், செய்பவன் வேற விதமா இருக்கும். சோ இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நான் அதெல்லாம் உனக்கு சொல்றேன், கேளுங்க. ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஸ்ருணுன்னு வந்துனாக்கா கேளுன்னு அர்த்தம். ஓகே, அப்புறம் இதுல என்ன சொல்ற? உயிர் வாழிகளின் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும், நம்ம இதை பார்த்தோம் இல்லையா? எவ்வளவு ஸ்பீஷீஸ் இருக்கு? 84 lakhs இருக்கு. 84 lakh ஸ்பீஷீஸ் அப்படின்னா என்னது? மனிதர்கள்னு ஒரு ஸ்பீஷி. அப்புறம் என்னது? காண்டாமிருகமா, ஒரு ஆக்ஸ், காண்டாமிருகம், வாட்டர் அது 2, சிங்கம் 3, நாய் 4, குரங்கு 5. அப்படி பார்த்தா 84 lakhs, 84 லட்சம் இந்த மாதிரி உயிர்வாழிகள்லாம் இருக்காங்க. சோ அது எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும், உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ, பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை என்னது? எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கார்.
அப்படின்னு எல்லாம் யார் தெரிஞ்சுக்கிறானோ அவன் எவன் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். அப்ப அந்த மாதிரி அறிவு யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்காங்கன்னு புரியும். இப்ப ரஜகுணத்துக்காரங்க என்ன சொல்லுவாங்க பார்க்கலாம். पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ஞானம் विद्धि ராஜசம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமாக உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவன் என்ன நினைக்கிறான், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிராப்தம். எனக்கு இப்ப நல்ல ரிச் அப்படின்னு நினைச்சுக்கலாம், நல்ல ரிச்சா இருக்கான், எனக்கு நல்லா ரிச்சா இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் நான் இருக்கேன். நீங்க கஷ்டப்படுறதுக்கு தான் எழுதியிருக்குன்னா அந்த மாதிரி அவனுக்கு வந்து புனர்ஜன்மத்துல ஒரு நம்பிக்கை கிடையாது. அவன் இந்த மாதிரி இருக்கும். தெர் இஸ் நோ ஆஃப்டர் லைஃப், என்ஜாய் யுவர் லைஃப். அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். இப்பவே இல்ல, என்ன எப்ப வருதோ அப்ப பாத்துக்கலாம், இப்ப நல்லா என்ஜாய் பண்ண அப்படின்னு. சோ இது என்னது, தெர் இஸ் நோ ஆஃப்டர் லைஃப், ஃப்ரீடம் ஃபார் ரிலீஜியஸ் வாட்டெவர். சும்மா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு போட்டுருக்கு, அது பார்க்கணும். அப்ப ஒரு லைஃப் தான் இருக்கு அந்த மாதிரி சொல்லி அவன் என்ஜாய் பண்ணுவான். அவன் வந்து ரஜோகுணத்துல இருக்கான்னு அர்த்தம். அவன் வந்து இது என்னது, புனர்ஜன்மத்தை நம்பிக்கை கிடையாது, எல்லா உடல்லையும் பரமாத்மா இருக்காங்கிற நம்பிக்கை வராது. ஏன்னா வந்து சத்தகுணத்தை இல்லவே இல்லையே, இப்ப புரியாது அவனுக்கு. அவர் यत्तु कृत्स्नवत् एकस्मिन् कार्ये सत्तम् अहैतुकम् अतत्वार्थवत् अल्पं च तत्तामसम् उदाहृतम् तामसिक. தமசு இதுல இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க, எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், காலையில 6 மணிக்கு போறேன், ராத்திரி 11 மணிக்கு போறேன், நாளைக்கு அதே போல 6 மணிக்கு போவேன், 11 டெய்லி அதான் பண்ணேன். ஏன்னா எனக்கு பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும். இதுல இருந்து ஏதாவது வேறுபட்டு பகவானை தியானம் பண்றதுக்கு ஒரு சண்டே அன்னைக்கு பண்ணலாமே, இது மாத்திரம் தான் லைஃப் அப்படின்னு இல்ல. நான் எது பண்றேனோ அதே பண்ணிட்டு இருப்பேன். அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே ஒரு ஐக்கியமாயிட்டு ஒரு மாதிரி மோனோட்டோனஸா அதையே பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதுதான் ஹி நோஸ், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கம்ஃபர்ட் வந்துடும். எல்லாம் வேலைக்கு போறவங்களுக்கும் தெரியும், பிடிக்காது அந்த ஒரு ஜாப் பிடிக்காம இருக்கும். ஆனா என்ன, போகணும், டெய்லி போகணும், அதே ஒரு பழக்கம் மாதிரி ஆயிடுனா அதுதான் ஒரு கம்ஃபர்ட் லைஃப் ஆயிடும். அதுலயே மாறி வேற ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணாது. மோஸ்ட்லி எல்லாரோட இந்த கேஸ் தான். பட் அதுதான் வந்து தமோகுணம். அப்படி இல்ல, திஸ் இஸ் நாட் லைஃப். நாள் போயிட்டே இருக்கு, ஏஜ் ஆயிட்டே இருக்கு, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதே தானே, வேலைக்கு போறோமே, இதே வேலை தானே, இதை விட நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷேக் பண்ணி எல்லாம் வெளியில வரணும். பட் தமோ குணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி அவ்வளவு சீக்கிரம் வந்து விடப்படாது, இது விடுபட்டு வரமாட்டாங்க. இதே என்ஜாய் நம்ம எதுல இருக்கோமோ. அதனாலதான் அந்த காலத்துல நம்ம பார்த்தோம்னா 40 வருஷம், இப்ப எல்லாம் யாரும் அந்த மாதிரி இருக்கிறது, ஒரு 5-6 வருஷம் மேக்ஸிமம் கம்பெனியே பந்தாயிடுறது. இப்போ மனிஷா ஸ்டாஃப் இருக்காளோ இல்லையோ கம்பெனி பந்தாயிடும். அந்த காலத்துல அப்படி இல்ல, நல்ல பெரிய கம்பெனியா இருக்கும், ஃபாரின் கொலாபரேட்டடா இருக்கும், நிறைய 25 வருஷம் சர்வீஸ் போட்டேன், எல்லாம் சர்வீஸ் தான், எவ்வளவு சர்வீஸ் தான் பேச்சே இருக்கும். இப்ப அப்படி இல்ல, 4 வருஷம் தான் முட்டாள நீ, வேற ஜாப் எல்லாம் தேர்ட் இல்லையா, போய் ஒரு வருஷம் 2 வருஷம் மாறிட்டே இருந்தாதான் யூ ஆர் சப்போஸ் டு பி ஸ்மார்ட். அந்த மாதிரி ஒரு காலம் வந்துருது. சோ இது என்ன கொடுத்துருங்கன்னா, ஒரே இடத்துல ஒரே வேலை பண்ணிட்டே இருப்போம், என்ன பண்றான்னு தெரியாது. அந்த மாதிரி இருப்பான், ஒரு மந்த புத்தி. ஒண்ணும் அவனுக்கு அதை தவிர வேற ஒண்ணும் பண்ண தெரியாது. அவெல்லாம் தமோ குணத்துல இருக்காங்க. இப்ப பொருளியற்கின் முறைகளில் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் என்னெல்லாம் செயல்படுறாங்க, சத்துவகுணத்துக்காரன், ரஜோகுணத்துக்காரன், தமோ குணத்துக்காரன் என்ன பண்ற மக்கள். நியத்தம் சங்கரஹிதம் அராகத்வேஷ அராகத்வேஷத கிருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகிறது. இதுதான் சத்துவகுணம், எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா நம்மள சத்துவகுணத்துல இருக்கும். அதனால அது எக்ஸ்பிளைனே பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து விருப்பு வெறுப்பு 18 days கோர்ஸ், 18 நாள்ல இந்த வகுப்புல இருக்கும் போதாவது பற்றற்று இருக்கோம். நம்ம எல்லாம் வந்து பகுதியா ஐக்கியமா இருக்கும், விருப்பு வெறுப்பு இல்லை, அந்த மாதிரி இருக்கும். இந்த மோமெண்ட் திஸ் கோர்ஸ் நானே அப்படிதான், வெறுப்பு எல்லாம் இருக்கதான் இருக்கும். ஆனா நம்ம வந்து பேக் ஆஃப் மை மைண்ட் சொல்லிட்டே இருக்கணும், இது தப்பு சொல்லும்போது நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ண வந்துடும். சோ பற்றின்றி இருக்கணும், ஒழுங்குபடுத்தப்பட்டு என்னது ஒரு சர்டன் ரெகுலேஷன் இருக்கு. 3 மணியா நான் கரெக்டா வரீங்க. சோ அந்த மாதிரி காலையில சீக்கிரம் எந்திருக்கணும், மங்களாரத்தி இருக்கும். இப்ப எல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க, 300 பேருக்கு மேல அவர் சொல்ற 1000 பேருக்கு நான் வந்து அதுக்கு அவர் பணம் கட்டிட்டு இருக்காரு 2.5 வருஷமா. இதுக்கெல்லாம் ஒரு பணம் உண்டு. நம்ம இப்ப இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, ஜூமோட எல்லாம். நார்மலி ஜூம்ல எல்லாம் போச்சுன்னா 40 மினிட்ஸ்க்கு மேல அது துரத்திடும், நம்மள இது பண்ணிடும், க்ளோஸ் பண்ணிடும். இப்ப நம்ம பணம் கட்டி பண்றதுனால எஸ் இட் இஸ் அலவிங், எவ்வளவு ஹவர்ஸ் வேணா உட்காரலாம். அதே போல வந்து நிறைய இந்த மாதிரி ஐடி
நிறைய ஐடி இருக்கும், நிறைய பேர் சொல்லி கொடுக்குற ஐடி. இதுக்கெல்லாம் காசு கட்டணும். அதே போல இதுல வந்து ரெக்கார்டு போடுறோமே அதெல்லாம் இருக்கும், வருஷ கணக்குல இருக்கும். அந்த ஸ்பேஸுக்கெல்லாம் we are paying money. அப்ப அது என்னது என்னத்துக்கு சொல்ல வந்தேன், ஒழுங்குபடுது. அப்ப காலையில வந்து மங்களாரத்தி பாக்குறதுல என்ன போறது இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்ம படிச்சுக்கணும். ஓஹோ, மங்களாரத்தின்னு ஒண்ணு இருக்கா, அது வேணா பாக்கலாமே. காத்தால எப்படியும் நம்ம 5 மணிக்கு எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கலாம். அதுக்கு பதிலா 4:30 மணிக்கு எந்திரிக்கலாமே. ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி வந்து நமக்குள்ள குளிச்சோடு தான் உட்காரணும்லாம் கிடையாது. அது கோயில் போகும்போது குளிக்கணும். நம்ம கம்ப்யூட்டர்லயே அந்த மொபைல்ல தான் பார்க்க போறோம். அப்படியே எனக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணலாம், ஆரத்தி கட்டுவாங்க. நம்ம முன்னாடி அந்த கேமராக்கு முன்னாடி ஆரத்தி கட்டுவாங்க. அப்படியே கண்ணுல ஒரு இது பண்றோம். அதெல்லாம் நன்னா இருக்கும். காத்தால நீங்க வந்து பார்க்கணும். பகவானுக்கு அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் நன்னா இருக்கும். சோ அந்த மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்ட லைஃப் அந்த வந்து லீட் பண்ணும். பற்றின்றி இருக்கணும். அப்புறம் விருப்பு வெறுப்பின்றி, அப்புறம் பலனை எதிர்பார்க்காமல் என்னெல்லாம் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்தது இது ரஜோ குணத்தை எப்படி பண்றாங்க? எத்து காமே சுனா கர்ம சாஹங்காரேண வா புனக கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசம் உதாகிருதம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, நம்ம புலன்களை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகிறது. நமக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு திருப்தி, எனக்கு அது பிடிக்கும், அதனால பண்றது. ரஜோகுணத்துக்காரங்க அந்த மாதிரி இருப்பாங்க. யூ வில் நாட் பாதர் அபவுட் அதர்ஸ். இது வந்து மூணாவது படிக்கலையே. தமோ குணத்துல அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம எத்தத் தாமசம் உச்யதே தாமசம். தமசிக் லோக். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தில் செயலாக கூறப்படுகின்றது. இப்ப என்னது இதுல கூட நம்ம சொல்லுவோம், நீங்க எல்லாம் ஜப்பா பண்றீங்க சரி, வீட்டுல எல்லாம் தூங்குறவங்கன்னா அவங்களை எல்லாம் கஷ்டப்படுத்தி நான் ஜப்பா பண்றேன், அவங்களை எல்லாம் எழுப்பி ஜாலரா கொட்டி காலையில 4 மணிக்கு எல்லாம் அந்த மாதிரி எல்லாத்தையும் துன்புறுத்தி எல்லாம் பண்ண வேண்டாம். அதுவும் பண்ண மாட்டாங்க. சொல்றேன் ஒரு இதுக்கு, வீட்டுல எல்லாருமே ஜப்பா பண்றாங்கன்னா ரொம்ப நல்லது. காலையில இருந்து பண்ணலாம். அவங்கள தூங்கும் போது அவளை எழுப்பினா போன ஒரு நம்ம மேல. சோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப இந்த தமோ குணத்துல இருக்கிறவங்க என்னது, அவங்க என்ன பண்ணுமோ அதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க. வேற யாருக்கும் நம்ம ஹார்ம் பண்றோம், அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறோம்னு அவங்களுக்கு தெரியாது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ள மாட்டார்கள். வாழ்க்கை எனக்கு வேணும், நான் என்னோட இதுக்கு பண்றேன், இதனால இன்னொருத்தருக்கு என்ன கஷ்டம் அதை பார்க்க மாட்டான். அதே போல இது ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாம் தூங்கிட்டு இருப்பா, லைட்டை போட்டு கடகடான்னு என்னவோ தேடிட்டு இருப்போம். இப்ப என்ன தேடுற, ராத்திரியாச்சும் என்ன தேடுறேன், எனக்கு என்னவோ தேடும். அது எல்லாருக்கும் வந்து கஷ்டமா இருக்கு. இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னும் தன்னோட செயல் தான் இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு மர்சிலெஸ்ஸா இருப்பாங்க, கம்பேஷனட் புத்தி இருக்காது, இன்னொருத்தால பத்தி திங்க் பண்ண மாட்டான். அந்த மாதிரி சோ ஒரு மயக்கத்துல இருப்பான் அவன். இஸ் இன் இஸ் ஓல்ட் வேர்ல்ட். அப்ப அவன் வந்து தமோ குணத்துல அவன் வந்து செயலாற்றப்படுகிறான். அப்புறம் இது என்னது, 3 வகையான தொழிலாளர்கள். எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. என்னது, அகங்காரம் இல்லை, நான் தான் பண்றேன், எனக்கு பெருமை, எல்லாரும் புகழ் வேணும், உற்சாகம் மற்றும் மன உறுதியோட இஸ் ஹாப்பி வித் இன் ஹிம்செல்ஃப் அண்ட் மன உறுதி. எஸ், நான் வந்து இது படிக்க போறேன், 18 days கம்ப்ளீட் பண்ணதான் போறேன், அப்புறம் level 2 பண்ணதான் போறேன், அந்த மாதிரி மன உறுதியோட நீங்க எல்லாம் பண்றீங்க இல்லையா? அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வெற்றி தோல்விகளை எல்லாம் பொறுப்ப இதுல ஒண்ணு தோல்வியே கிடையாது. நம்மலாம் இந்த பாதையில ஒண்ணுதான் இருக்கு. இதுல இருந்து பாஸா ஃபெயில் இது குவிஸ் எல்லாம் எழுதுறீங்களா, அது பாஸ் ஃபெயிலுக்கே கிடையாது. நம்ம எவ்வளவு இம்ப்ரூவ் பண்றோம், நம்ம எவ்வளவு புரிஞ்சுட்டு இருக்கோம், அதுக்கு வேண்டியதான் இந்த குவிஸ் எல்லாம் போடுறதே தவிர, இப்ப நம்ம லெவல் 5ல கூட இப்ப நாங்களா எழுதிருக்கோமே, அது யாரும் ஃபெயில் எல்லாம் கிடையாது. ஒண்ணு கொஞ்சம் கம்மி மார்க் இருக்கும். சில பேருக்கு ஸ்லோகா சொல்ல வராது. அப்ப சொல்லுவாங்க இதுல கொஞ்சம் கம்மியா எடுத்து நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் கூட பிராக்டிஸ் பண்ணி சொல்றீங்களா, அப்படிதான் சொல்லுவாளே தவிர எல்லாரும் நெக்ஸ்ட் லெவல் போயிடுவா. லெவல் 6 எல்லாம் நான் போயிட்டோம், ஆனா அதுலயும் கொஞ்சம் மார்க் கம்மியா வாங்குறவங்க இப்படி சொல்லுவா. அப்ப யாரும் இங்க இந்த பாதையில வந்து ஃபெயிலே கிடையாது. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பக்தி பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்லோகா படிங்க, அப்படிதான் சொல்லி தட்டி தட்டி நம்மளை வந்து முன்னுக்கு கொண்டு போகும். சோ இந்த மாதிரி வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி ரஜோகுணத்தை என்னது, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் பண்ணணும், நான் அதுதான் பிரதானமா இருக்கும், தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எல்லாம் அவன் வந்து செல்ஃப் சென்டர்டா இருக்கும், நான் அதுதான் இருக்கும் அவனுக்கு. அப்புறம் இது 3வது முக்த சங்கோ அனஹம்வாதி. ஓ, இது நான் படிக்கவே இல்லையா? ஸ்லோகாவே படிக்கல. முக்த சங்கோ அனஹம்வாதி திருத்யுத்சாக சமன்வித சத்ய சித்தையோர்
நிர்விகார கர்த்தா சாத்விக உச்சத்தை இந்த ஃபர்ஸ்ட் படிச்சோம் சாத்விகம் உச்சத்தை இது ரஜோகுணத்தோட ராகி கர்ம ஃபல பிரேப்சோர் லுப்தோ ஹிம்சாத்மகோ அசுச்சி ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்தித இதெல்லாம் அடிக்கடி படிக்க மாட்டோம். இது வந்து ரெகுலர்லா படிக்கிறது கிடையாது. ஆனா 18 டேஸ்ல இது சொல்லி கொடுக்கணுமே சொல்லிட்டு நான் படிக்கிறேன். அதான் தடுமாறுறது. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து தமோ குணத்தை பார்க்கலாம். அயுக்த பிராகிருத ஸ்தப்த ஷட்டோ நைஷ்கிருதிகோ அலசக விஷாதி தீர்க்க சூத்ரீச்ச கர்த்தா தாமச உச்சியத்தே. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துபவனாக. அது ஒண்ணு இல்லையா இன்னைக்கு பண்றது ஹிந்தியில எல்லாம் கால் கரேசோ ஆஜ் கரேசோ அப்ப நாளைக்கு பண்றது இன்னைக்கு பண்ணு, இன்னைக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன் இல்லையா அது இப்போ பண்ணு, அப்படிதான் இருக்கணுமே தவிர இட் ஷுட் நாட் பி ப்ரோகாஸ்டினேஷன் பண்ணக்கூடாது. அப்படின்னா என்னது காலம் தாழ்த்துபவனாக இருக்கக்கூடாது. மற்றும் காலம் தாழ்த்துபவனாக யார் உள்ளானோ அவன் எல்லாம் வந்து இது மாதிரி தாமசிக்கல இருக்காங்க. அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எஸ். அப்புறம் பொருள் இயற்பின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு இன்டெலெக்ட்ஸ் எப்படி இருக்கு சாத்விக குணத்துல எப்படி இருக்காங்க, இன்டெலிஜென்ஸ் அவங்களோட எப்படி 3 இதுல பார்க்கலாம். பிரவருத்திம் ச நிவருத்திம் ச காரிய பயாபயே பந்தம் மோக்ஷம் சயா வேதி புத்திசா பார்த்த சாத்விகி. பிரித்தாவின் மைந்தனே செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படுத்தக்கது எது, பயப்படுத்தகாதது எது, பயமே வேண்டாமே ஃபர்ஸ்ட், பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சாத்விக குணத்தில் இருப்பதாகும், சத்துவ குணத்தில் இருப்பதாகும். அப்படின்னா என்னது எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது. நார்மலா என்னன்னாக்க இவெல்லாம் வந்து ஸ்கிரிப்சர்ஸ் படிப்பா, பகவத்கீதா எல்லாம் படிக்கும்போது கிளாரிட்டி வந்துடும் என்ன பண்ணா என்ன பண்ண. அப்ப நுண்ணறிவு அவரோட இன்டெலிஜென்ஸ் வந்து கிளியரா இருக்கும். அப்புறம் ராஜசிக் என்ன பண்றாங்க பார்க்கலாம். யயா தர்மம் அதர்மம் ச காரியம் ஏவச்ச அயதாவத் பிரஜானாதி புத்திசா பார்த்த ராஜசி. பிரதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கின்றது. அதுல எல்லாம் இருக்கும், இவன்கிட்ட இல்ல. சோ அவன் வந்து ரஜோகுணத்துல இருப்பான். அதர்மம் தர்மம் இத்தியா மன்யதே தமசாவிருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்திசா பார்த்த தாமசி. இவன் எப்படி இருப்பான் தாமசிக்கல. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். இவனுக்கு புத்தி சொந்தமாவும் தெரியாது, இல்ல சொல்லி கொடுத்தாலும் தெரியாது. அந்த மாதிரி அவனை படிக்கவும் வரமாட்டானே. பகவத்கீதெல்லாம் படிச்சு ஏதோ நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், ஸ்பிரிச்சுவல் ஸ்டடிஸ் படிச்சா புரியும். அவன் அதுக்கும் வரமாட்டான், சொந்தமா புரிஞ்சுக்கவும் மாட்டான். அப்ப எதெல்லாம் அதர்மமோ அதை தர்மமா நினைச்சுப்பான், எது தர்மமோ அதை அதர்மமா நினைப்பான். ஆனா அவனோட வழியிலேயே போயிட்டு இருக்கான். அவன் தவறான வழியில் முயற்சி செய்யும் அந்த மாதிரி ஒரு புத்தி யார்கிட்ட இருக்கும், தமோ குணத்துல இருக்கும். இப்ப நம்ம தமோ குணத்துல இருக்கோமா இதுல இருக்கோமா பார்த்துட்டு we have to improvise, நம்மளே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். 3 வகையான தீர்மானங்கள் பொருள் இயற்கை முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானம் எப்படி டிசிஷன் எடுக்கிறாங்க. திருத்யா யயா தாரயதே மன பிராணேந்திரிய கிரியாக யோகே நாவ்யபிசாரிண்யா திருதீசா பார்த்த சாத்விகி சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. பிரித்தாவின் மைந்தனை உடைக்க முடியாத நம் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துபவனமாக மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். நல்ல யோக பயிற்சி பண்ணுவான் அண்ட் ஹி இஸ் வெரி டிட்டர்மின்ட். அவன் வந்து உடைக்க முடியாதுன்னா என்னது, அவனை டிவியேட்டே பண்ண முடியாது. இப்ப நம்ம சப்போஸ் நம்ம தான் சாத்விகத்துல இருக்கோம் நினைச்சுக்கலாமே, சத்துவ குணத்துல நல்லாவே 3 பேருக்கும் வச்சா யாரோ என்ன அவசியம் இப்பெல்லாம் பகவத்கீதை படிக்கிறதுக்கு, உனக்கு என்ன வயசாச்சு அப்படின்னா ஓ சரி பரவாயில்ல கரெக்ட் தான் சொல்லிட்டு நம்ம கண்டுக்க வேண்டாம். உனக்கு அவ்வளவுதான் புத்தி. நம்மளோட இந்த திருட நிச்சயம் இருக்கு இல்லையா, மனசுல உறுதி, அதெல்லாம் உடைச்சு தகர்த்து எறிய முடியாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டோம். சத்துவ குணத்துக்காரங்க அந்த மாதிரி வெரி ஃபர்ம் இன் தியர் மைண்ட். மனம் அப்புறம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவோம். அதை வந்து யாரும் வந்து ஏமாத்த முடியாது. அதே போல வந்து இது ரஜோகுணம். யயா து தர்ம காமார்த்தான் திருத்யாதாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருதீசா பார்த்த ராஜசி. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ. இப்ப எங்கிட்ட எல்லாம் இருக்கு, பணம் இருக்கு, வீடு இருக்கு, பங்களா இருக்கு, மக்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஒரு பற்றுதல். அந்த மாதிரி ஒரு பற்றுதல் தானே ஓ அர்ஜுனா. அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. எல்லாம் பற்றுதலோட இருக்கிறதுனால அது ரஜோ. இவன் வந்து அதெல்லாம் வந்து அவன் வந்து சொந்த
அந்த இதுல பற்றுதல்னா என்னது? ஹி நோஸ் வாட் இஸ் டூயிங் ரைட். இவன் அப்படி இல்லை, எல்லாம் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் மீது அதுல வந்து சார்ந்து இருக்கான். அவன் வந்து அதுல வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கான். அண்ட் இஸ் அவன் அவ என்னது ரஜோகுணத்தை சார்ந்தவங்க. ஓகே, இவன் வந்து தமோ குணத்துக்காரன். என்னது? யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதம் ஏவச்ச ந விமுஞ்சதி துர்மதோ திருதி சா பார்த்த தாமசி. சாட்ல யார் போட்டிருக்காங்க? ஓகே, தாமசி தமஸ் இருக்காங்க. பொருள் இயற்கை 3 முறைகளின் அடிப்படை 3 வகையான தீர்மானங்கள். ஓகே, பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத, என்ன தெரியாத அவனுக்கு, சொந்தமாவும் தெரியாது, இன்னும் யாராவது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான். அவன் அப்படியே இருப்பான். அந்த இதுல இருப்பான், நிலையிலேயே இருப்பான். ஒரு மயக்கம் வராப்பல ஒரு வருத்தம், எப்பவும் வருத்தம், ஒரு டிப்ரெஸ்டு, இந்த மாதிரி இருக்கும். சோ அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். நிறைய பேர் நம்ம பார்க்கலாம். சிலப்ப நம்மளே அந்த மாதிரி ஒரு மாதிரி சங்கடம் வந்துருச்சுன்னா அப்படியே இருக்கிற போல தோணும். இம்மிடியட்லி கெட்டப் ஒரு ஜப்பா பண்ண ஆரம்பிச்சுன்னா எல்லாம் விடுவிடுன்னு சத்த குணத்துக்கு வந்துடும். கீழே விழும் என்ன முக்குணம் நம்மளை தாக்கிண்டே தானே இருக்கும். எந்த குணம் வந்து ஓங்கி இருக்கோ அது போல பண்ணுவோம் நம்ம. சிலப்ப சத்துவ குணம் ஓங்கி இருக்கும், சிலப்ப ரஜோ குணம் ஓங்கி இருக்கும், சிலப்ப தமோ குணம் ஓங்கி வரும். அந்த டைம்ல நம்ம தான் இன்டெலிஜென்ஸ் இருக்கே நமக்கு. அப்ப நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம். ஸோ யூ ஷுட் அனலைஸ் பண்ணோம் நம்ம எதுல இருப்போம், நம்ம அதுல இருந்து மீட்டுண்டு வந்து நம்மளே மீட்டுண்டு சத்துவகுணம் அண்ட் அதையும் பெஸ்ட் என்னது சுத்த சத்துவ நிலைக்கு போயிடும். பகவானே மட்டும் பகவானை சார்ந்தோம்னாக்க இந்த முக்குணங்கள் வீக்கா வரும், நம்மள ஒண்ணும் பண்ணாது. முக்குணங்களுக்கு ஏற்ப சுக அனுபவம் எப்படி பண்றாங்க? எத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே அமிர்தோபவம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும், காலையில எழுந்துக்கணும் 4 மணிக்கு எழுந்துக்கணும், நம்ம 3:30 மணிக்கே எழுந்துக்கணுமே. 4 இல்ல 4:30க்கு தான் இது என்னது மங்களாரத்தி. இப்ப 4 மணிக்கு எழுந்துட்டாப்போம். அப்பா 4 மணிக்கு எழுந்திருக்குமா, ஃபர்ஸ்ட் விஷமா தான் இருக்கும், தூக்கமா வரும். 2 நாளைக்கு 1 வாரம் அப்படிதான் இருக்கும். அண்ணெல்லாம் அப்படி இப்படி இப்ப பப்ஸப்பா இருக்கும். அப்புறம் ஃபுல் டே ஆக்டிவிட்டி தானே, வீட்டு வேலை ஆபீஸ் போறவங்களுக்கு எல்லாம் எங்க தூக்கம். ஆனா என்ன ஆயிடும்னாக்கா பழக்கம் வந்துடும். திரும்பி ராத்திரி வந்து சீக்கிரம் படுத்துடுவோம். அந்த உடம்பு தள்ளிடும் நம்மள. 10 மணிக்கெல்லாம் தூங்க வச்சிடும் நம்மள. அப்ப பழகிடும். ஒரு வாரம் ஒரு 4-5 நாள் நாட்கள பழகிடும். காத்தால என்னன்னு பண்றதுக்கு அமிர்தமா இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் விஷம் மாதிரி தான் இருக்கும். ஜப்பா பண்ணணுமா, 1 நாட் 8 பண்ணுமா, பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அப்போ ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்ற. இறுதினா என்னது, 1 வாரம் 10 நாள்ல பழக்கப்பட்டுருவான். அது வந்து அமிர்தம். ஆஹா, இது பண்ணாதான் எனக்கு சுகமா இருக்கு அப்படின்னு. அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. தன்னுணர்வு அப்படின்னா என்னது, நம்ம ஆக்சுவல் என்ன ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம் என்னத்துக்கு? அனிமல் லைஃப் லீடு பண்றதுக்கு. அப்புறம் அனிமலுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஏதாவது வித்தியாசம் காட்ட வேண்டாமா? அதுக்குதான் இப்ப நம்ம இதை பண்றோம். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா ஒரு ஃபீல் வரும். காலையில என்னண்டோம் ஜப்பா பண்ணோம்னா அன்னைக்கு எல்லாம் மூடெல்லாம் நல்லா இருக்கும். யார் முகத்துல முழிச்சேனோன்னு எல்லாம் சொல்லியிருந்தோமே, அது ப்ரூவ் ஆயிடும். ஆஹா, எனக்கு பகவான் முகத்தை தான் முழிக்கிறேன், அதான் ரொம்ப ஆனந்தமா இருக்கு அப்படின்னு நம்மளே சொல்ல ஆரம்பிச்சோம். அப்புறம் வந்து இது ரஜோ குணத்துல இருக்கணும். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோ குணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. ஒரு மொபைல், நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மொபைல் வாங்கியிருக்கேன், யாரோ 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க, ஐபோன். சும்மா கற்பனை உலகத்துக்கு இதெல்லாம் வேண்டாமே. அப்போ சும்மா அப்படி திங்க் பண்ணலாம். ஐம் சோ ஹாப்பி ஐ காட் 50% ஆஃப்ல கிடைச்சு கொடுத்து ஐபோன். அதே ஒரு 50,000 60,000 கொடுத்துருக்கோம். நான் சாதா போன் 8,000 10,000 கூட வரும். ஆனா அது ஐபோன் வாங்கிட்டேன்னு ரொம்ப சந்தோஷம். கை தவறி விழுந்தா போச்சு. அப்ப என்னது, நம்மளோட எது சார்ந்திருக்கு ஹாப்பினஸ் சேட் எல்லாம் பொருள் சார்ந்திருக்கும். நாம வந்து பொருள்களுக்கு அந்த தொடர்பு கொள்வதால், புலனின்ப பொருள்களுடன் தொடர்பு கொள்வதால் அந்த மாதிரி சுகத்தை அனுபவிக்கும் போது என்ன ஆகும், அவன் ரஜோகுணத்துல இருக்கான்னு அர்த்தம். ஈஸியா வந்து அவன் சேடும் ஆயிடுவான். அப்ப அது என்னது, ஃபர்ஸ்ட் வந்து அமிர்தம் மாதிரி இருந்தாலும் அப்புறம் விஷம் மாதிரி ஆயிடும், கோவம் வந்துடும். அதுக்கப்புறம் கோபம் வருத்தம். அதுக்கு போயிட்டு 70,000 கொடுத்தேனே 60,000 கொடுத்தேனே, செகண்ட் ஹேண்டுக்கே 60,000 கொடுத்தேன், அதுக்கு ஒரு நார்மல் போனே வாங்கிருக்கேன். இப்போ ஒரு போனோட எக்ஸாம்பிள் சொன்னேன் முன்னாடி இருக்கிறதுனால. அது மாதிரி பொருள் சம்பந்தமா அந்த மாதிரினா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பொருள் மேல பயங்கர ஒரு இது இருக்கும், ஈர்ப்பு. ஓகே, அப்புறம் என்னது தமோகுணம். இது படிக்கல. விஷயேந்திரிய சம்யோகாத் யத்தத் அக்ரே அமிர்தோபமம் பரிணாமே விஷம் இவ தத் சுகம் ராஜசம் ஸ்மிருதம். ஃபர்ஸ்ட் வந்து இது பரிணாம்னா என்னது, ரிசல்ட் வந்து விஷம் மாதிரி இருக்கும் அப்படின்னு. இங்க வந்து அக்ரே ஸ்டார்டிங்கே விஷம் மாதிரி இருக்கும், பரிணாமம் எப்படி இருக்கும், அமிர்தமா இருக்கும். பரிணாம்னாக்கா இது எண்ட் வில் பி அமிர்தம் மாதிரி. இது வந்து பரிணாம் வந்து கடைசியில விஷம் மாதிரி இருக்கும். அக்ரே அமிர்தம், ஃபர்ஸ்ட் வந்து அமிர்தமா இருக்கும், அப்புறம் பரிணாம் வந்து விஷம்.
இது என்ன கொடுத்திருக்காங்க பார்க்கலாம். यदग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः निद्रालस्य प्रमादोत्तम தத்தாமசம் உதாகிருதம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறுகிறேன். என்னத்தையோ போதை பொருள் எடுத்துப்போம், அதுதான் சுகம்னு அப்படி தள்ளாடின்னு இருப்போம். அவன் அதுலதான் சுகத்தை கண்டு போறான். இதெல்லாம் சுகமா அப்படின்னு நமக்கு தோணும். அவன் இஸ் ஹாப்பி, தூங்கினா நல்ல சுகமா இருக்கு, போதை பொருள் எடுத்துனா சுகமா இருக்கு. அப்ப அவன் அந்த வந்து இருட்டுல அவன் இருக்கிற போல இருக்கும். பட் ஹி இஸ் என்ஜாயிங் தட். அவன் வந்து தமோ குணத்துல இருக்கான், ஒண்ணும் தெரியாம. இப்ப வந்து 4 வகையான ஆசிரமங்கள் அது தெரியும் இல்லையா, அந்த வர்ணாசிரமம் அதை பத்தி கொடுத்துருக்கு. பிராமின்ஸ், பிராமண, க்ஷத்ரியா, வைஷ்யன், சூத்ரா அவளோட பார்த்தோம். क्षमो दमः शपः शौचं क्षान्तिर् आर्जवमेव च ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். எகேன் எகேன் ஐம் சேயிங், பிராமணர்கள்னா பூனல் போட்ட பிராமணர், அந்த வீட்டு ஐயர். அப்ப அவங்க பசங்க எல்லாம் பிராமணனோ. ஒரு டாக்டர் வீட்டுல டாக்டர், அப்பா டாக்டர், பசங்க எல்லாம் டாக்டர் நமக்கு எப்படி சொல்றது இல்லையோ, ஒரு வக்கீல் இருக்காரு, வக்கீலோட பசங்க எல்லாம் வக்கீல் நம்ம சொல்றது இல்லையோ, அது போலதான் ஒரு வீட்டுல வந்து பிராமண குடும்பத்துல பிறந்திருக்கா, அதனால அந்த குழந்தைகள் எல்லாருமே பிராமணன். அவன் குடிச்சுட்டு இருப்போம், சிகரெட் அடிச்சுட்டு இருப்போம், ஆனா அவெல்லாம் இப்ப பிராமின் சொல்லக்கூடாது. ஆனா நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அவன் எந்த இது குலத்துல இருக்கான், யாவது பாவம் ஏழை, அவன் இது பெருக்கும், பில்டிங் எல்லாம் பெருக்கும், இல்ல ஸ்ட்ரீட் இதுல எல்லாம் ரோட்ல பெருக்கும், அவன் வந்து அப்படியே கன்க்ளூடே பண்ணிடுவோம் நம்ம. என்னது அவன் வந்து ஹரிஜன், அவன் வந்து என்னது கீழ்குலம் அப்படின்னு. அவன் வீட்டுல நல்லா படிச்சு ஸ்டேட் ரேங்க் எல்லாம் வாங்குற அந்த பசங்க இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவன் முட்டாள, நம்ம வந்து முட்டாள இதெல்லாம் பண்றோம். ஆனா பகவான் அதெல்லாம் சொல்லவே இல்லை. பகவான் என்ன சொல்றாரு, யார் இந்த மாதிரி அமைதியா கட்டுப்பாடோட தவம் தூய்மை அந்த மாதிரி இருக்காங்களோ, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம், பகவானை பத்தி நம்பிக்கையோட, ஸ்கிரிப்சர்ஸ்ல நம்பிக்கையோட அவன் அந்த மாதிரி இருக்கானோ, இயற்கையான தன்மைகளில் அந்த இவாள பிராமணர்களா கருதப்பட வேண்டும். அது எந்த ஜாதியில பிறந்தாலும், இப்ப நம்ம ஜாதின்னு பேர் வச்சுக்கோமே, அது எங்க இருந்தாலும் சரி, that person is a Brahmin. शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे च चाप्य पलायनं दानम ईश्वर भावश्च क्षात्रम कर्म स्वभावजம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம். நல்ல ஒரு சில பேர்ல அந்த குவாலிட்டி உண்டு, நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி. எங்க போனாலும் எஸ் ஐ வில் டேக் கேர், நான் பண்றேன். ஸ்கூல் டேஸ்ல இருந்தே பார்க்கலாம், டீச்சர் நல்லா ஹெல்ப் பண்ணுவா, மானிட்டர் இருப்பா, எஸ் டீச்சர் ஐ வில் கெட் த புக்ஸ், காம்பசிஷன் புக்ஸ் எல்லாம் ஸ்டாஃப் ரூம்லயும் கொண்டு எஸ் டீச்சர் அப்படின்னு போவா. அது எல்லாராலையும் முடியாது, அது ஒரு செலக்டட் பீப்புளுக்கு தான் அந்த ஒரு உணர்வு வரும். போர்டு எல்லாம் கிளீன் பண்ணி வச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. ஸ்கூல் டேஸ், அப்புறம் காலேஜ் டேஸ் பார்க்கலாம், இப்போ யூனியன் அதுல எல்லாம் பங்கேற்பா. ஆபீஸ் போறதுலயும் பார்க்கலாம், எல்லாம் ஒரு மாதிரி சம் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கம் வி வில் ஹேவ் ஃபன், ஒரு பிக்னிக் போகலாம், ஏதோ ஒரு டிசிஷன் எடுத்து தே வில் பி த ஃபர்ஸ்ட் பர்சன் டு டேக் த லீட். ஒரு நான் வந்து பண்றேன், எல்லாரும் வாங்க அப்படிங்கிற போது அதுக்கு ஒரு ஆள் வேணுமே. நம்ம வந்து கை தட்டுறதுக்கு ரெடியா இருக்கும், ஆனா ஒருத்தன் வந்து எடுத்து பண்ணாதானே கை தட்டுறதுக்கு ஆள் வேணும். சோ அந்த மாதிரி இருப்போம், நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியா இருப்போம். அவனதான் என்ன சொல்லுவோம், சத்திரியன். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை கஷத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அப்புறம் இது வந்து 3 இது வைஷ்யர்களும் இந்த இதுவும் இருக்கும். கிருஷி கோரக்ஷ வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம ஸ்வபாவஜம் பரிச்சரியாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். ரொம்ப வியாபார புத்தியா இருப்பாங்க, பணத்துக்கு வேண்டி இல்ல, அவங்களுக்கு அந்த நுணுக்கம் தெரியும், எங்க வந்து ஹோல்சேல்ல கிடைக்கிறது, எங்க வந்து நம்ம வந்து அதை விநியோகம் பண்ணலாம், ஏன்னா அந்த இடத்துல அந்த ப்ராடக்ட் கிடைக்காது. சோ அங்க இருந்து கொண்டு வந்து இங்க விநியோகம் பண்ணலாம், அதுல ஏதோ கொஞ்சம் அவன் உழைச்சதுக்கு கொஞ்சம் காசு வாங்கிக்கலாம். சோ அந்த வைஷ்யன் புத்திக்கு தான் அந்த மாதிரி தோணும், அங்க கிடைக்கிறது, இங்க கிடைக்கிறது, இந்த ரேட்டு, இந்த ரேட்டுலாம் அவளுக்கு தெரியும். அப்புறம் வந்து உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். அப்ப நம்ம எல்லாமே பிறவி குணம் நமக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே சூத்ராதான். பிராமண குழந்தைக்கு பூண்டல் போடணும், அவன் பிறக்கும் போது சூத்ரனா தான் பிறப்பான். ஏன்னா எல்லாம் உழைக்கிற குழந்தை சின்னதா இருக்கும்போது என்ன உழைக்கதான் செய்யும், என்ன இப்படி போவோம், அங்க போவோம், இது பண்ண இதை எடுக்கும், அதை போட்டு உடைக்கும், ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கும், சும்மா உட்காந்துட்டு இருப்பாரு. பிறவி குணம் நம்மளோட எல்லாமே சூத்திரம். அப்புறம் நம்ம கல்டிவேட் பண்ணிக்கிறோம், நல்ல இதா இருக்கணும், லீடர்ஷிப் குவாலிட்டியா, இல்லை வேதங்கள்லாம் கற்கிறோமா, அது வந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறோம், அப்புறம் தெரிஞ்சு போயிடும். சோ எல்லாருமே உழைப்பாளி, அவன் வந்து எல்லாருக்கும் வந்து சேவை பண்ண புரியும். பிராமணனா இருக்கட்டும், சத்திரியன், வைஷ்யர்கள்லாம் அவன் வந்து ஹெல்ப் தேம். சோ அவனுக்கு வந்து சூத்ரன்னு பேர். மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதுதான் அவனோட வேலை. எஸ், ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வரும், இருக்கு. ஸ்வே ஸ்வே கர்மண்ய பிரதः சம்சித்திம் லபரே லபதே நரஹ
ஸ்வகர்ம நிரதக சித்திம் யதா விந்ததி தஸ்ருணோன்னு கேளுங்கிறார் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு மனிதனும் அவனது பணியின் குணங்களை பின்பற்றுவதன் மூலம் முழுமை பெற முடியும். நமக்குன்னு என்ன குணம் இருக்கோ அந்த குணத்துக்கு தகுந்தா போல வேலை பண்றதுல தான் என்னது முழுமை. ஒரு ஃபுல் ஒரு 100% நம்ம வந்து வேலை பண்ணணும், ஒரு திருப்தியும் இருக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணணும். இப்போது இதை எப்படி செய்ய முடியும் என்பதை என்னிடமிருந்து கேளுங்கள். ஓகே. யத பிரவருத்தே பூதானம் ஏட சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தம் அப்யர்ச்சிய சித்திபிந்ததி மாணவக. யாரிடமிருந்து எல்லா உயிர் வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். யார் இதுக்கெல்லாம் ஒரு உரிமையாளர், யாரு காப்பாளர், அந்த கடவுளுக்கு நம்ம வந்து நன்றி கடனா டெய்லி ஒரு 1 டைம் இல்ல, எப்போ மனசார அவருக்கு வந்து செயலாலும் சரி அவருக்கு வந்து நம்ம வந்து வழிபடணும். அந்த மாதிரி வழிபடுறதுதான் வந்து மனிதன் பக்குவத்தை அந்த மாதிரி வழிபட்டு நம்ம வந்து பக்குவத்தை அடைய முடியும். அப்புறம் வந்து ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவனியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. என்ன சொல்ற பகவான்? இப்போ வந்து இது ஒரு காம்படிஷன் வச்சிருக்காங்க. இப்போ முட்டாள் மாதிரி என்ன பண்றான், ஃபர்ஸ்ட் ஹூ கிளைம் த ட்ரீ வின்ஸ். அதுல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ற, ஒரு குரங்கு, ஒரு பெங்குவின், ஒரு எலிஃபென்ட், ஒரு ஃபிஷ், ஒரு வந்து வேல், அப்புறம் இது வந்து டாங்கி அல்ல ஒரு இது டாக், ஒரு நாய். எல்லாத்துக்கும் காம்படிஷன் என்னது, மரத்துல யாரு ஃபர்ஸ்ட் ஏறாங்க, யாருதான் ஏற முடியும், அதெல்லாம் எல்லாரும் சேமா இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் டெஃபினட்டா ஒரு குரங்கு தான். ஒரு மீன் போகாது, எலிஃபென்ட்டுக்கு எல்லாம் போக முடியாது. அவன் எலிஃபென்ட் வேணா மரத்தை கீழே தள்ளுறதுக்கு கூட எதிர்ப்பு ஏறலாம் முடியாது. அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவாவானுக்கு ஒரு கடமை இருக்கும். அந்த கடமையை நீங்க சரியா பண்ணலைன்னாலும் பண்ணுங்க, அந்த கடமை நீங்க பண்ண வரும். என் பக்கத்து வீட்டுக்காரன் என்னவோ பண்றான், நானும் அதுல வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அதெல்லாம் சரி வராது. பக்கத்துக்காரனுக்கு ஒரு சுபாவம் இருக்கு, அவனோட என்ன சுபாவத்துல அவன் கார்பென்ட்ரி ஒர்க் பண்றான்னா, he may be good in carpentry, you may be good in electric work. எலக்ட்ரிக் நீங்க பண்ணுங்க. சம் மே பி குட் இன் குக்கிங், நல்லா சமைக்க தெரியுமா, நீ சமையலோட அதுல திருப்திப்பட்டு அதுல வந்து நல்லா முன்னுக்கு வர. அதுல வந்து சரியா பண்ணலைனாலும் பரவாயில்ல, பகவான் சொல்றது இதெல்லாம். இதை விட இவ்வளவு பிட்டு சொல்லணும்னு தெரியல. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. நான் ஹெல்ப் பண்றேன் மட்டும் மூக்க கட் பண்ணிட்டு வராங்களே நிறைய பேர், அது பண்ண வேண்டாம். ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. நமக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட கடமை உண்டு. அந்த கடமை எப்படி நம்ம சுபாவத்துக்கு ஏற்ப இருக்கும். அப்ப அந்த கடமையை நம்ம வந்து ஃபுல்லா நம்ம பக்குவமா பண்ணலைனாலும் பண்ண வந்துக்கும். இங்க காக்காவும் இருக்கா, அது பாக்கல. காக்காவும் இருக்கு இங்க, இப்பதான் பார்த்தேன். எல்லாம் கருப்பு கருப்பா இருக்கு. இந்த காக்கா தான் ஃபர்ஸ்ட் போகும் இல்லையா, குரங்கு போறதை விட காக்கா போயிடும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் புத்தி இல்லாதக்கு இந்த மாதிரி காம்படிஷன் நம்ம போவே கூடாது. அம்மா அப்படி பண்றாங்க, இப்ப நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு போக கூடாது. நம்ம அந்த காம்படிஷன்ல நான் இல்லைன்னு நம்ம ஓகே. எல்லாம் பகவான் எப்படி எல்லாம் சொல்றாரு, இப்போ எந்துக்கணும், எப்படி சாப்பிடணும் எல்லாம் சொல்றாரு. அப்புறம் இது இங்க இருக்கு, அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்பிருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசே நாதி கச்சதி. சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்தால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறார். இதுக்கு மேல எக்ஸ்பிளனேஷன் வேண்டாம். யார் வந்து நல்லா மெடிடேஷன் பண்ணி பகவானை நினைத்து ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லி எல்லா நேச்சுரலி பௌதிக சுகமே இல்லையா, அவனை பார்த்தாலே எப்படி இருப்பான். ஒண்ணுமே ஒரு ஆடையில இது கிடையாது, ஒரு தலைமுடியெல்லாம். அதனாலதான் முடிய இறக்குற இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, ரொம்ப பெரிய ஒரு இது கிரவுன் ஆன் அவர் ஹெட்ங்கிறப்பல அதை போயிட்டு நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு பியூட்டியே இருக்காதுன்னு. பரவாயில்ல, எனக்கு என்ன, பகவானுக்கு எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி எப்பயும் இஸ்கான்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தேக்கி கொண்டு அந்த இதுதான் உரிமைதான் வச்சுக்கலாம். அவ நம்ம வெளிப்புற அழகெல்லாம் பார்க்கவே மாட்டான், எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் இந்த மாதிரி. சோ பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்தால், துறவுனா என்னது, பகவானத்தை லயித்து அந்த மாதிரி யோகத்துல பயிற்சி செய்தால் கர்ம விளைகளிலிருந்து விடுதலை. அவனுமே என்ன கர்மா பண்றான், நல்லது பண்றான், அதுல கூட ஒரு புண்ணியம் வருமா, அந்த புண்ணியமும் வராம பகவான் பார்த்துப்பார். புண்ணியம் எட்டால் அப்போ என்னது அகர்மா 3rd சாப்டர் நினைவு வரணும். இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்ஷதி சமசர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்த இன்பம் நிறைந்தவனாகின்றான். அந்த மாதிரி மெடிடேட்டிவ் ஸ்டைல்ல எல்லாத்தையும் விடுபட்டு ஒரே போக்கஸ்டா இருக்கும்போது என்னது, அவன் ஃபுல்லா பிரம்மனையே புரிஞ்சுக்கிற அந்த லெவலுக்கு வந்து விடுவான்.
அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. அவனுக்குதான் பகவானே கிடைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த இது என்னது இந்த ஐயோ என்னது அந்த இது துருவ மகாராஜ். துருவ மகாராஜ் என்ன எதுக்கு வேண்டி காட்டுல போயிட்டு இவ்வளவு தப்பு சொன்னா, நான் என்னோட அப்பா மடியில ஏன் உட்காரக்கூடாது? 5 வயசு குழந்தை. அந்த சித்திக்காரி நீ இறங்கி போ, ஏன் என்னோட அப்பா மடியில உட்காரக்கூடாது? நீ என் வயத்துல பிறக்கல, அப்ப நான் ஏன் உங்க வயத்துல பிறக்கல? அது உங்க கடவுள்கிட்டே போய் கேளு. சிம்பிளா அது அப்படியே சீரியஸா எடுத்துன்னு போய் நிறுத்தும். அப்பா மடியில நான் ஏன் உட்காரக்கூடாது? அப்பா மடியிலையும் உட்காரக்கூடாது. அப்புறம் அவ்வளவு எல்லாம் தப்ப சொன்ன கண்ணு திறந்து பார்த்தோன்னு பகவான் தெரிஞ்சோன்னு என்னது அப்பா மடியில உட்காரணும்னு சொல்லிட்டு அதுக்கு கேட்க தோணும். அதை விட பெரிய ஒரு வேல்யூபிள் கிஃப்ட்னா கிடைச்சு கொடுத்தாரு பகவானோட தரிசனம். அதே போல சத்தவனுக்கு இருக்கிறவங்க என்ன ஜப்பா பண்ணி பகவானோட தியானம் பண்ணும்போது என்னது பகவானோட அந்த இது வரும்போது அவங்களுக்கு வேற எல்லாம் ஒரு ஆசையும் இருக்காது. அவன் நிறைந்த அந்த மாதிரி உடனடியாக பரபிரமனை உணர்ந்த இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, உண்மைக்கும் கவலை கிடையாது, எதையும் அடைய வேண்டும் என்று விருப்பம் இருக்காது. எல்லா உயிர்களிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். அப்ப அந்த மாதிரி நிலையில எப்படி பகவானோட தூய பக்தனாகி அவன் அந்த பக்தி தொண்டை புரிகிறான். பகவான் பெஸ்ட் இதாயிடும், எனது பியோர் டிவோட்டி ஆகிவிடுவான். भक्त्या मामभिजानाति यावान् यश्चास्मि तत्त्वतः ततो மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். இந்த ஞானம் பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பகவானை புரிஞ்சுக்கணும்னா பக்தி தான் வேணும். அது கரெக்டா அவர் இதுல சொல்றார். அப்ப என்னது நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டேல இருந்தே பக்தி பக்தி தான் சொல்றோம். நம்ம இஸ்கான்லி ஃபர்ஸ்ட் என்ன ஆரம்பிக்கிறான்? மாலையோடு ஜப்பா பண்றோம். உள்ள சரி மாலையெல்லாம் வாங்கலையா, கையால ஜப்பா பண்ணும். அதுவும் இல்லையா, நிறைய சொல்லு ஜப்பா சொல்லிண்டே இரு. அது பண்ண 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 நமக்கு பக்தி ஊறி போகும் உள்ள. சோ பக்தி தொண்டால் மட்டுமே பகவானை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி பகவானை அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வு அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். இதுதான் இறைவனுடைய திருநாடு என்னது? கோலோக விருந்தாவன். அங்கெல்லாம் பகவான் இருப்பார், எல்லா தோழிகள்லாம் இருப்பார், சக்கிகள் பகவான் கோபர்களா இருப்பா. வேறோட இடத்துல பார்த்தா கிருஷ்ணன் ஒரு சின்ன குழந்தையா விளையாடிட்டு இருப்பார். வேறோட இடத்துல பார்த்தா ராதாராணி கூட ஊஞ்சல் ஆடிட்டு இருப்பார். இதே கிருஷ்ணன் இங்க இருக்கிற கிருஷ்ணன் எல்லா இடத்துலயும் கோலோக விருந்தாவனத்துல அப்படி இருப்பார். நம்ம எல்லாம் இங்க இது மாதிரி வருவோம். ஆனா ஒன்லி ஸ்தூல சரீரம் இருக்கிற நம்ம சூக்ஷ்ம சரீரமா இருக்கும். இன்டெலிஜென்ஸ் அண்ட் சோலா தான் இங்க இருக்கும். ஆனா கண்டுக்கு புலப்படாது. ஆனா நமக்கு ஒரு டிராயிங்ல வெறும் பிளாங்கா கொடுத்தனா புரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு டிராயிங்ல காட்டியிருக்கான். வில் ஆல் பி சூக்ஷ்ம சரீரம் உண்டு. அந்த இடம் அழியப்படாது. அந்த இடம் இந்த பிரளயம் எல்லா உலகம் எல்லாம் அழிஞ்சு போகும்போது இந்த உலகம் அழியாது. ஒரு வாட்டி இங்க வந்துட்டோம்னா மறுபிறவி நமக்கு கிடைக்காது. நம்ம இங்க இருந்துதான் போயிருக்கோம். நம்ம திரும்பி நம்ம திருநாட்டிற்கு வந்தாச்சு, பகவான் நாட்டுக்கு வந்தாச்சு. அங்கேதான் அப்புறம் இருப்போம். ஆனா அதுக்கு போறதுக்கு என்ன டிக்கெட் வாங்கணும்? பக்தி. அந்த பக்திங்கிற டிக்கெட் வாங்கணும். பணத்தை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. பக்தி நல்லா உருந்து பக்தி பண்ணும்போது இந்த இடத்துல வரலாம், இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். सर्वकर्माण्यपि सदा कुर्वाणो मत् व्यपाश्रयः மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். இப்ப நம்மளே அப்படிதான் எல்லா வேலையும் பண்ணோம். ஆபீஸ் போறோம், ஆபீஸ் போய் தான் ஆகணும். காலேஜ் படிக்கிறோம், காலேஜ் போகணும். பல வேலைகள் பண்ணுவான். ஆனா மனசுல என்ன இருக்கும்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எப்ப டைம் படிக்கிறதோ ஹரே கிருஷ்ணா, பஸ்ல ஏறா ஹரே கிருஷ்ணா. மனசுக்குள்ள வெளியில சத்தம் போட்டு சொல்லணும்னு அவசியம் இல்ல. தன் காடு போல கொஞ்சம் இப்படி கேட்டுருந்தாலும் போகணும். ஹரே கிருஷ்ணா நாம சொல்லி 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 அப்ப பகவான் தெரியாதா அவன் என்ன இவ்வளவு ஜபிக்கிறான் அப்படின்னு. சோ அவன் எல்லாவித செயல்களையும் ஈடுபட்டிருந்தாலும் என்ன பண்றான்? என்னோட தூய பக்தன் என் பாதுகாப்பின் கீழ் இருக்கிறான். ஏன்னா என்ன கூப்பிட்டுட்டே இருக்கானே. அவன் என்ன கூப்பிடுங்க நானே விட்டுடுவேன்னா அந்த அஜாமிலன் ஸ்டோரியில தானே 70 80 வயசு 88 வயசு ஆயிடுச்சு, இறக்குற தருவாய் வந்தாச்சு. நல்ல பக்தனாதான் இருந்தார். அவருக்கு இது ஒரு ப்ராஸ்டிடியூட்டை பார்த்து ஒரு விபச்சாரியை பார்த்துட்டு ஆஹா எவ்வளவு ஆனந்தமா இருக்காங்க இவங்க, எனக்கும் அந்த ஆனந்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். சில சொல்லிட்டு விபச்சாரியை கல்யாணம் பண்ணார். நிறைய குழந்தைகள் எல்லா வருஷம் குழந்தைகள் பிறந்து ரொம்ப ஆனந்தம். அப்ப அவளுக்கு எல்லாம் சாப்பாடு போடுறதுக்குன்னு கொலை கொள்ளை எல்லாம் பண்ணி அவர் எப்படி வாஸ் லிவிங் ஹாப்பிலி. கடைசியில 88வது வயசுல அவனுக்கு இறக்குற தருவாய் வந்தாச்சு. ஒரு சின்ன குழந்தை, நாராயணன்னு பேரு. அப்ப இறக்குற இதுல வரும்போது வளம் வர யமதூதர்கள்லாம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. சில கயிறு எடுத்துன்னு வரும்போது இது பார்த்து பயந்துடுறாரு. ஆஹா இவாள்லாம் என்னது கருப்பா எல்லாம வராளே, பயமா இருக்கேன்னு நாராயணா கூப்பிடுறேன்னா அவருக்கு எப்போ அந்த குழந்தைய கூப்பிட்டுதான் பழக்கம். நாராயணா இங்க வா, நாராயணா இந்த சாப்பிடு, நாராயணா அதை பண்ண, நாராயணன் சொல்லிட்டே இருப்பார். அப்ப இந்த பயத்துல நாராயணா அப்படி சொல்லிட்டார். அங்கேருந்து வந்தார் யாரு? நம்ம விஷ்ணு தூதர்கள், கிருஷ்ண தூதர்கள்லாம் நாராயண சொல்லியாச்சு, நீங்க போங்க நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க.
இல்ல அவருக்கு டைம் ஆயிடுச்சு, பாச கைட்டோட வந்திருக்கோம் அவரோட லைஃப் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமதூதர்கள் சொல்றாங்க. நோ உங்க இது இல்ல, அவர் வந்து நாராயண சொல்லியாச்சு, இப்ப எங்க கப்சால வந்துட்டார், நாங்க வந்து அபயம் கொடுக்க போறோம் அவருக்கு அப்படின்னு. அப்பதான் இவருக்கு புரியறது, ஆஹா ஒரு கடைசி நேரத்துல என் பிள்ளைய நினைச்சுதான் நான் சொன்னேன். அதுக்கே இவ்வளவு பகவான் வந்து கருணையா இருக்கு. ஏன்னா அவர் வெயிட் பண்ற என் பக்தர்கள் எப்ப என்ன கூப்பிடுவா, நான் அவருக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் தான் வந்து நீங்க எவ்வளவு எல்லாம் பக்தி பண்றோம் அவ்வளவு நான் வந்து உங்களுக்கு ஐ வில் கிவ் யூ சம்திங் இன் ரிட்டர்ன் அப்படிதான் அவர் சொல்றாரு. அதை எதிர்பார்த்து நம்ம பண்றது கிடையாது. ஆனா அவர் வெயிட் பண்றார், என்னோட பக்தர்கள் எங்கிட்ட எப்போ வருவாங்க அப்படின்னு. அப்ப எனக்கு பாதுகாப்பின் கீழ் அவரோட ப்ரொடெக்ஷன் எப்போ இருக்கும். நம்ம வந்து டிவோட்டியா இருந்ததுக்கு அவரோட பாதுகாப்பு இருக்கும். எனது கருணையால் நிச்சயமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். மச்சித்தா சர்வதுர்காணி பிரசாதாத் தரிஷ்யசி அத்தச்சேத்வம் அகங்காரா நஷ்னோஷ்யசி வினங்ஷ்யசி. என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வில் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். அப்போ எனக்கு நிறைய துக்கம் இருக்கேன்னா, அதை விட பெரிய துக்கம் வரதா இருந்தது, அதை பகவான் நிறுத்திருக்கார். அது நமக்கு தெரியாது. நமக்கு துக்கம் வந்ததுதான் தெரியும். இதோட பெரிய துக்கம் வரத்துக்கு இருந்தது, அதை தடுத்து இந்த ஒரு சின்ன துக்கம் வராம இருக்க முடியுமா? ஒரு லைஃப் தான் சுகம் துக்கம். குந்தி தேவி என்ன சொன்னா, இன்னும் நிறைய துக்கம் கொடு பகவானே, இன்னும் துக்கம் நீ கொடுக்கதான் நான் வந்து உன்னை வந்து வழிபாடு பண்றேன் அப்படிங்கிறா. அந்த குந்தி ஸ்துதி எல்லாம் இருக்கும், நீங்க அந்த பக்தி சதாச்சாரம் எல்லாம் படிக்கும்போது அது வரும். அப்போ இன்னும் கேட்டுக்கிறா, இன்னும் நிறைய துக்கம் கொடு அப்படின்னு. சோ அந்த மாதிரி எனக்கு நிறைய எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். வினங்ஷசி பகவான் கொடுத்துட்டார். வினங்ஷசி அப்படின்னா என்னது, அப்புறம் என்னோட ப்ரொடெக்ஷன்ல இருக்க முடியாது. நீ உன்னோட தாந்தோணித்தனமா தான் நீ வந்து பண்ண போற, என்ன ஒண்ணும் கண்டுக்க போறது இல்லை அப்படின்னா ஓகே கோ ஹெட், நீ மட்டும் பண்ணிடுற. அதை என்ன சுகம் துக்கம் வருதோ நீ அனுபவிச்சுக்கோ. இல்லாட்டாலே இந்த உலகம் எப்படி முள்ளுதான், எல்லாம் இருண்ட உலகம், ஒரு முள்ளுல இருக்கிறவங்க தான் இருக்கும். பகவானோட ஒரு ஆசிரியம் தான் நமக்கு வேணும். அதனாலதான் பகவான் நாம சொல்லணும். அவர் நம்மளோட இதெல்லாம் என்னது கஷ்டங்கள் எல்லாம் போக்குறதுக்கு அவர் ஹி வில் டேக் கேர். சோ அந்த மாதிரி பகவானோட தியானம் பண்ணு. கட்டுண்ட எல்லா தடங்கல்களையும் நீ கடந்து விடுவாய் அப்படின்னு பகவானே அஷூரன்ஸ் கொடுக்கிறார். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில், இப்ப நம்ம உடல் என்னது ஜடம், இது வந்து மெட்டீரியல் பாடி தான், ஜடமான உடல் தான் அது. ஏன்னா இது வந்து ஏன் ஜடம் சொல்றேன்னா, உள்ள அந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் இந்த ஜடத்துக்கு ஒரு பேச தோன்றது, கையால் ஆட்ட தோன்றது, கண்ணால பார்க்க தோன்றது. இந்த சோல் இதே வெளிப்படுத்தினா இது ஜடம் தான். இந்த ஜடத்துக்கு உயிர் கொடுக்கறது இந்த சோல் தான். இந்த உள்ள நம்ம ஆத்மா இருக்கோமே, அதுதான் உயிர் கொடுத்துருக்கு இந்த உடலுக்கு. இந்த ஆத்மா மாத்திரம் இல்லைன்னா அது இட்ஸ் லைக் ஜடம் தான். சோ இந்த ஜட சக்தி இது செய்யப்பட்ட இயந்திரம், இந்த இயந்திரம் மாதிரி ஒரு மெஷின்ல தான் உட்கார்ந்துருக்கோம். அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாய்களின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகிறார். அந்த சோல் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து இயந்திரம். ஒரு கார் மாதிரி ஒரு இயந்திரம்னா இப்ப கேன் திங்க் ஒரு மிஷின், ஒரு கார். அந்த காருக்குள்ள டிரைவர் இருந்தா தான் அதை ஓட்ட முடியும். அந்த டிரைவர் இல்லைன்னா கார் என்ன ஜஸ்ட் ஒரு ஸ்டேஷனரியா இருக்கும், அவ்வளவுதான். சோ இந்த நம்ம பாடியை எடுத்து நடத்துறது இந்த உயிர் வாழிதான். தம்யைவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். பரத வழி தோன்றலை அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யாரிடம்? கடவுளிடம் முழுமையாக சரணடை. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். பகவான் கிருப்பைக்கு வந்து இது பூரி ஜெகநாத் அந்த ரத யாத்திரையும் போது அந்த ராஜா ஒரு இது உண்டு ரிச்சுவல். அவர் வந்து கோல்டன் ப்ளூம் தங்கத்தால இது பண்ண என்னது விளக்கமாறு, அதை வச்சு அவர் வந்து அது ஒரு ப்ரொசீஜர். இவன் நம்ம இதுல இருக்கும் ட்ரிவாண்ட்ரம்ல எல்லாம் கூட இந்த ராஜா எல்லாம் வருவார் இல்லையா, அவருக்கும் ஏதோ ஒரு மரியாதை எல்லாம் வேண்டாம், அவர்லாம் வரும். நிறைய இடத்துல இந்த மாதிரி ஒரு இது வச்சிருக்கா. சோ அங்குள்ள ராஜாவே வந்து பெருக்குறம், அது பெருக்கி இந்த தூசி எல்லாம் போக்கி பகவானை வர வைக்கிறது. சோ அது என்னது கோல்டன் ப்ளூம்னு போட்டிருந்தது. சோ இந்த மாதிரி ஒரு ரிச்சுவல். அதுல வந்து ராஜா என்ன எதுவானா இருந்தாங்க, அவனும் ஒரு உயிர் வாழி தானே. பகவானுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் சமம் தான். நமக்குதான் அது ராஜா இது பிரஜான்னு எல்லாம் இருக்குமே தவிர பகவானுக்கு நம்ம எல்லாருமே சமம். அவர் வந்து அது ஒரு ரிச்சுவல். அவரை வந்து இன்னைக்கும் வந்து அந்த மாதிரி ஃபாலோ தட். அப்ப இந்த மாதிரி பகவான் தொண்டு புரியும் போது என்னது, பகவானுடைய உன்னத நித்திய அந்த ராஜ்யத்தை நம்ம எல்லாம் அடைந்து விடுவோம். இத்தி ஞானமாக்கியாத்தம் குஹ்யதம் மயா. இதுதான் உனக்கு சீக்கிரட்டானது நான் சொல்றேன். ஒரு சாப்டர்லயும் சொல்றேன், இதுதான் உனக்கு சீக்கிரட்டான விஷயம் எல்லாம் சொல்றேன். விம்ஸ்ருத்யத் அசேஷேன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். அப்படி விட்டுட்டார். கையை பிடிப்ப புரிஞ்சது இல்லையா, இப்ப நான் பண்றது பண்ணு அப்படி சொல்லவே இல்லை.
நம்ம இதுலதான் வந்து கலாச்சாரத்தை அந்த மாதிரி இது நம்ம ஸ்கிரிப்சர்ல இந்த மாதிரி ஒரு நல்ல இது பாக்கி உள்ள இதுல எல்லாம் கிடையாது. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னா அது கமாண்ட்மெண்ட் தான், அது ஃபாலோ பண்ணதான் வேணும். ஞாயிற்றுக்கிழமை போகணும். அந்த இது என்னது அவரோட மாஸ் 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 சொல்லுவான். அது போலன்னா கேட்பான், அந்த பாதிரி கேட்பார், என்ன வரலை, உங்க வீட்டுக்காரர் வரல, வீட்டம்மா வரல, என்ன வரல, பசங்க வரலன்னு கேட்பா. எல்லாம் ரெக்கார்டு வச்சிருப்பா. இங்க நம்ம எல்லாம் இப்போ கோயில் போலன்னா யாரும் ஒண்ணும் கேட்கறது இல்லை. ஏன்னா நமக்கு ஃப்ரீடம் இருக்கு. வீட்லயே பண்ணு, பஜனை என்ன வேணா பண்ணு, பகவான தியானம் பண்ணு அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இவன் 4 டைம் இன்ன டே 4 டைம், அது ரோடா இருக்கட்டும், ஸ்டேஷனா இருக்கட்டும், எந்த இடத்தையும் ஒரு கட்சி விழிச்சுட்டு வா ஆரம்பிச்சுப்பா. நமக்கு எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. நத்திங் லைக் பகவான் சொன்னார், இல்லாட்ட வெட்டிடுவேன், குத்திடுவேன், கொலை பண்ணிடுவேன், எல்லாம் கிடையவே கிடையாது. சோ பகவான் என்ன பண்றாரு, இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு அர்ஜுனா என்ன சொல்ற, எல்லாம் சொல்லிட்டு நீ நல்லா சிந்திச்சு பாரு, அப்புறம் உன்னோட இஷ்டம் போல நீ பண்ண விட்டுட்ட. நீ செய்ய விரும்புவதை செய். எதேச்சதி ததா குரு, நீ பண்ணு, உனக்கு என்ன தோன்றதோ அது போல நீ வந்து ததா, அது போல நீ வந்து குருனா செய். அது மாதிரி சொல்லிட்டேன். மன்மனாமவ மத் பக்தோ மத்யாஜீமாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்தியம் தே. சத்தியமே பண்ணி கொடுக்கிறார் பகவான். பிரதிஜானே பிரியோ அசிமை, எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக, இவ்வாறு நீ என்னை வந்தடைவா என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். இதை விட பகவான் இன்னும் எப்படி கீழே இறங்கி வந்து நமக்கு அஷூரன்ஸ் கொடுக்கணும், இன்னும் ஏன் பக்தர்கள் வரமாட்டேங்கிறா, அதுதான் நம்ம வந்து ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க். இன்னமும் வந்து பக்தி யாருக்கும் வரதில்லை. வந்திருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு, ஆனா செய்யறதுக்கு நேரம் இல்ல. இம்பார்ட்டன்ஸ் வந்து வேற இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ், இதுக்கு லெஸ் இம்பார்ட்டன்ட். ஒரு வேலையும் இல்லைன்னா நான் வேணா பகவத்கீதை அட்டன் பண்றேன், அந்த மாதிரிலாம் இருக்காங்களே தவிர இதுக்கு ஒதுக்கிட்டு அப்புறம் அந்த வேலையை கொஞ்சம் நம்ம வந்து ஒத்தி போட்டு அந்த வேலை பண்ணலாம், அந்த மாதிரி வரமாட்டேங்குது. ஏன்னா அப்படி இருக்கு இப்போ காலம். இருந்தாலும் இந்த கலியுகத்துக்கு நீங்க எல்லாம் வரி, நானும் தான். ஈவன் ஐ டுக்க ஒரு இது இல்லையா, ஒரு டைம் எடுத்து நம்ம எல்லாம் இதெல்லாம் பண்றோம்னா பகவான் கிருபை தான். நம்மளோட அப்கோர்ஸ் நல்ல பூர்வ ஜென்மத்தை எல்லாம் நல்லது பண்ணிருக்கோம், அதனால இப்போ இந்த ஏஜ்லயோ கிடைச்சதே. சோ எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக, இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. ஒரு கவலைப்படாதே, நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன்னு யாரு அவர் அர்ஜுனாட்ட சொல்றார். பட் அது நமக்கும் பொருந்தும். நம்மளும் அதனால பக்தனாகி பகவான் சொல்லியிருக்கார். அப்ப நம்ம வந்து டெஃபினட்டா அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அது வந்து எல்லாரும் வந்து சொல்லியிருக்கான். யாரெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஜப்பாலாம் பண்ணி இந்த பாதையில வந்துட்டாங்களோ அவங்க எல்லாருமே சொல்லியிருக்கா ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட். என்னோட நேச்சர்லயும் தெரியறது, என் வீட்லயும் தெரியறது, ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியாது அப்படின்னா. சார் யாரு ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. யா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்படி சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாப்யஹோ மோஷயிஷ்யாமி மா சுஷக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி நீங்களும் படிங்க. யாருக்கெல்லாம் படிக்கணுமோ படிக்கலாம், டைம் இருக்கு. கீதா மாதாஜி படிங்க. ஓ சாரி, படிங்க மாதாஜி. இவன் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கெல்லாம் படிக்கணும். தர்மான் பரித்யாஜ மாம் ஏகம் சரணம் அவ்ரஜ அகம் துவாம் சர்வ பாப்யேயோ மோக்ஷிஷ்யாமி மா சுஷக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருக்கா படிக்கணும்னு இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானும் படிச்சுறேன். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ. சர்வ தர்மான் பரித்யஜ்யனா என்னது, எல்லா தர்மங்கள் இது வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணோம் இது பண்ணோம் அது பண்ணும், இதுதான் தர்மம்ல சொன்னேன், எல்லாத்தையும் விட்டுடும். கடைசியில அதுவும் பண்ணிட்டு சொல்றேன், எல்லாத்தையும் விட்டுடும். மாமேகம் சரணம் வ்ரஜ, நான் என்னை மாத்திரம் நீ வந்து சரணாகதி பண்ணு. அகம் நான் வந்து துவாம் உன்னுடைய சர்வ பாப்பே எல்லா பாவங்களையும் மோக்ஷயிஷ்யாமி அழித்து விடுவேன். மாசுச்சக கவலைப்படாதேன்னு. இப்ப யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க? ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்கும்போது ஹேண்ட் ரைஸ் பண்ணும்போது படிக்கலாமே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க, படிக்கணுமா? ஓகே. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதேன்னு பகவான் வந்து அஷூரன்ஸே கொடுக்குறார். ஒரு இதுல சத்தியம் சொல்றார், ஒரு இதுல கண்டிப்பா வருவை, என்னோட உலகத்துக்கு வருவேங்கிற இதுல வந்து நீ பயப்படாதே சொல்றார். இது வந்து ஹரிபக்தி விலாஸ்ல அந்த ஒரு எனது ஒரு இதெல்லாம் நீங்க படிப்பள். நீங்க வந்து லெவல் 2ல வரும்போது இதெல்லாம் படிப்பள். ஹரிபக்தி விலாஸ்னா இது நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஈஷோபனிஷத் அதெல்லாம் வரும். நல்லா இருக்கும் அந்த பாதையில நீங்க போக நல்லா அது வரும். அனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி
विश्वासो भोक्तृत्वे वरणं तथा आत्मनिक्षेप कार्पण्ये षट्विधा शरणाகதி षट्विधा 6 விதமான சரணாகதி பண்ணுவாங்க. என்னெல்லாம்? மேற்கண்ட வச்சனம் இறைவனிடம் சரணடைவதன் 6 அம்சங்களை விளக்குகிறது. கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப மட்டுமே செயல்படுதல். பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அதை ஆஃபர் பண்ணும். பகவானுக்கு என்னெல்லாம் கேட்டிருக்காரு? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். ஒரு துளசி இலையோ ஒரு ஃப்ரூட்டோ ஒரு ஃப்ளவரோ இதுதான் கேட்டிருக்காரு. ஒண்ணும் இல்லையா, தண்ணியாவது கொடு. வேற ஆட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லாம் கேட்கவே இல்லை. வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு இதெல்லாம் அவருக்கு ஆஃபரே பண்ண கூடாது. ஏன்னா அவர் கேட்கல. அவருக்கு அது மாதிரி ரஜோகுணத்தோட இதெல்லாம் சாப்பாடு வேண்டாம். அப்ப அவருக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம ஆஃபர் பண்ணணும். பக்திக்கு சாதகமாக இல்லாததை நிராகரிக்கவும். இதெல்லாம் பக்திக்கு நம்மளை வந்து அதுல இருந்து பாதையில இருந்து இழுக்கிறதும் அதெல்லாம் நம்ம வந்து நிராகரிக்கிறோம். கடவுள் என்னை நிச்சயம் காப்பார் என்ற நம்பிக்கை வேணும். ஃபர்ஸ்ட் அதுதான். டோட்டல் ஃபெய்த், காட் வில் டேக் கேர் ஆஃப் மீ. அப்புறம் நம்ம ஜப்பா பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்பிக்கையில நான் 10 டைம் பண்ணி பாக்குறேன், ஒரு மாசம் பண்ணி பாக்குறேன், பகவான் எனக்கு என்ன பண்ற அந்த மாதிரி எல்லாம் பகவான் எல்லாம் வீட்டில் வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வரணும். கண்டிப்பா அது வந்து பண்றாரு. எல்லாருக்கும் பண்றாரு, நம்மளையும் விட போறாரு. மேபி நமக்கு வந்து 10 நாள்ல சில பேர் சொல்ல 2 நாள்ல தெரிஞ்சுட்டும்பா, ஒரு மாசத்தே நல்ல சேஞ்சும்பா. நம்ம 1 வருஷம் எடுக்குமா இருக்கும், எடுக்கட்டுமே. நல்ல பாதையில தானே போயிட்டு இருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வரும். அப்புறம் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் மனப்பான்மையை பேணுதல். இன்னும் வேணும் கேட்கறதுக்கு பண்ணாம, இவ்வளவுலாம் ஒரு அங்கவயங்கள் கொடுத்திருக்கே, புத்தி கொடுத்திருக்க, கை கால்லாம் நல்லா இருக்கு, பகவான் ஒன்ன ப்ரே பண்றதை விட எங்களுக்கு என்ன வேலை? ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம். அப்ப நாங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து தேங்க்ஸ் தான் சொல்லணும். இந்த மாதிரி நன்றி செலுத்தும் மனப்பான்மை பேணுதல். நம்மிடம் உள்ள அனைத்தையும் கடவுளுக்கு சொந்தமானதாக காண்பது. எதுவுமே நம்மளுடைய இல்லை. எல்லாமே சுவாசம்ல இருந்து தண்ணியில இருந்து சொல்லிட்டே இருக்கோமே, இருக்கிற இடம் எல்லாம் பூமி எல்லாமே அவர் கொடுத்ததுதான். நம்ம அவருக்கு வந்து இன்னும் இது என்னது ரெண்ட் கொடுக்காம அவர் வீட்டுல உட்கார்ந்து இருக்கோம். இப்போ ரெண்டுக்கு பதிலா நம்ம ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொன்னாலும் அவர் வந்து ஏற்றுப்பார். சரணடைந்தேன் என்ற அகந்தையை கைவிட வேண்டும். அதுவும் வெரி இம்பார்ட்டன்ட். நான் இவ்வளவு வருஷமா நான் வந்து சரணடைஞ்சிருக்கேன் தெரியுமா, என்னோட எல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பக்தி எவ்வளவு பண்றேன் தெரியுமா, அதுலயே பக்தி இல்லாம தெரிஞ்சுக்கிறேன். சோ அதுவும் நம்ம வந்து பண்ணக்கூடாது. எஸ், யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சரி முடிச்சுட்டு சொல்லலாம் பார்த்தேன். அப்புறம் ஹேண்ட் ரைஸ் தான் தெரிஞ்சேன். இதம் தேனா தபஸ்காய ந பக்தாய கதாச்சன ந சாக்ஷுஷ்ரவே வாச்சியம் ந சமாம்யோ அப்யசூயதி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ ரொம்ப அதை விட இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. யாருக்கு வந்து ஒரு பிடித்தம் இல்லாம என்னமோ கேட்கலாம், கதை கேட்கலாம், 18 நாள் தானே சரி அப்படின்னு எல்லாம் வராது. உங்களுக்கு பக்தி இல்லைன்னா வராது. அது புரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சு வராது. இல்லாட்டாலே கஷ்டம். அதெல்லாம் ஒரு சாப்டரும் ரொம்ப டிஃபிகல்ட்டா புரியுறது. அது பக்தியும் இல்ல, ஒரு சீரியஸா இல்லைன்னா அது வரவே வராது. தவம் இல்லாதவருக்கோ, அதனாலதான் ஃபர்ஸ்டே நாங்க 18 days தவம் மாதிரி உங்க வீட்டுல ஒரு யஜ்ஞம் இருக்கு, ஒரு மாதிரி பண்ணணும்னு ஒரு திருட நிச்சயத்தோட வந்தோம்னாக்க வர முடியும். சோ தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. அவங்களுக்கு மாத்திரம் நீ இதெல்லாம் சொல்லிடாதே, என்ன நம்பிக்கை வராது. அப்ப அவங்களுக்குதான் நான் பகவானாவே அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியறது இல்லையே, அவங்க மாயையால இப்படி கவர்டா இருக்கும். சோ அவளுக்கெல்லாம் நீங்க வந்து சொல்லிட்டு போவாதே. ஏதோ நமக்குதான் இன்டைரக்டா இந்த நாலேஜ்லாம் நமக்கு தான் சொல்றாரு. இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத் சம்சய. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அப்ப நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? இது வந்து பகவத்கீதா எக்ஸ்பிளைன் பண்ணும் இல்லையா? எங்களுக்கே தெரியாது, இப்பதானே ஃபர்ஸ்ட் லெவல் வந்திருக்கோம்னாக்கா பகவத்கீதா கிளாஸ் நடக்கிறதுனாலும் சொல்லாமே, நாங்க படிக்கிறோம், நீ வந்து பாரு. இல்ல எனக்கு எல்லாம் ஒரு மாசம் வந்து பாரு, அப்படி வேணா சொல்லி பார்க்கலாம். ஒரு மாசம் கேட்டு பாரு, புரிஞ்சா சரி. எங்களுக்கே ஒரு மாசத்துல ஒன்றும் புரியல, திரும்பி 2-3 டைம் நாங்க அட்டென்ட் பண்றோம், முள்ள புரிஞ்சு வரதே நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. டைமிங்கும் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ் வச்சிருக்காங்க. காலையில ஃபுல் டே பிஸினா காத்தால 6 மணிக்கு இருக்கு, 6ல இருந்து 7. இந்த மாதாஜி 7 மணிக்கு முடிச்சுப்பாங்க. அது ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம ஆபீஸ் வேலைக்கு வீட்டு வேலை ஆபீஸ் வேலையை போகலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட். இல்ல ராத்திரி தான் வர முடியும்னா ராத்திரி 9 மணிக்கு இருக்கு, 9, 10, 10:15, 10:30 மணி இருக்கு. சோ இந்த மாதிரி வந்து எடுத்து சொல்லலாம். தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் எடுத்து சொல்லி அவங்களும் வந்து இப்ப பெனிஃபிட் அடையாட்டுங்க. ஒன்னும் பணம் இல்ல, காசு இல்ல, ஒண்ணுமே கிடையாது, ஃப்ரீ தானே. சோ இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் வந்து திரும்பி வருகின்றான். சோ நம்ம ஸ்ரீல பிரபுபாத மாதிரி தான். அவர் நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கார். பகவத்கீதை உண்மை உறுதியிலும் எழுதியிருக்காரு. அதை தான் நம்ம பார்த்து படிக்கிறோம். சோ இவருக்கெல்லாம் எங்க போயிருக்காரு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எழுதியிருக்கேன். இது ஒரு விஷயம். இது வந்து 69. ஓகே, இது ஒண்ணு இருக்கு.
நச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின்மே பிரிய கிருத்தமஹ பவிதா நச்சமே தஸ்மாத் அந்யஹ பிரியதரோ புவி. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. பகவான் சொல்றார், அந்த மாதிரி சேவை மனப்பான்மையோட எல்லாரையும் வந்து திருத்தணும், எல்லாரும் வந்து ஜபா பண்ணணும், எல்லாரும் வந்து பகவத்கீதா படிச்சு இந்த உலகத்தை விட்டு இந்த சிக்கல்ல இருக்கோம், நம்ம ஜெயில இருக்கிறவள் அதே விட்டு போனோம். இந்த மாதிரி யாரு நினைக்கிறோம், அவனை விட பிரியமான தொண்டன் எனக்கு இந்த உலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவராக யாரும் ஆகவும் முடியாது. இவன் தான் அந்த மாதிரி இருக்கிறதான் எனக்கு பிரியமானவர் அப்படின்னு பகவான் சொல்றார். அத்யேஷ்யதே சைமம் தர்மியம் சம்வாதமாவயோகோ ஞான யக்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மே மதிஹி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் யாரு, பகவான் சொல்றார். நமதுன்னா எனது அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் இடையிலான இந்த உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அவன் வந்து அவனுக்கு எப்படி இன்டெலிஜென்ஸ் போய் அக்கார்டிங்லி அவன் ரொம்ப நல்ல பக்தி ஒரு இதுல ஆயிடுவான். இந்த ஃபர்ஸ்ட் 18 days கோர்ஸ் படிக்கிறதுக்குள்ளேயே அவ்வளவு பக்தியில தெளிஞ்சு போவான். இல்ல அவ்வளவு வரலையா, சரி இன்னும் 2வது டைம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பக்தி வரும். கண்டிப்பா வரும், பண்ண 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 வரும். ஆனா சில பேருக்குலாம் ஈஸியா வந்துடும். சோ அந்த மாதிரி வந்து அவன் கண்டிப்பா என்னை வந்து வழிபட ஆரம்பிச்சுப்பான் அப்படின்னு பகவான் சொல்றான். எஸ் ஸ்ரத்தாவான் அனசூயஸ்ச ஸ்ருணுயாத் அப்பி யோ நரஹ சோ அப்பி முக்த சுபா லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றி இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். எல்லாரும் இதெல்லாம் யாரு வந்து நம்பிக்கையோட பகவானோட மேல நல்ல நம்பிக்கை வேணும். இதெல்லாம் அண்ட் பொறாமைன்னா என்னது, ஏன்னா அப்படி எப்படி பகவான் தான் கொண்டு வரும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம, எஸ் பகவான் பகவான் அதனால தான் அவரால் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து இதெல்லாம் கேட்டு நம்பிக்கையோட எல்லாம் கேட்கணும். ஃபாரினர்ஸ் எல்லாம் அவ்வளவு இம்ப்ரெஸ்ட், டோட்டலி ஜாப்ட். அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே தெரியாம இருந்தவங்க இவர் வந்து ஒரு மேஜிக் பண்ணிட்டார். எல்லாம் அந்த மாதிரி சரணாகதி. அவ தனியே இல்ல, குடும்பத்தோட எல்லாரும் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இந்த மாதிரி எல்லாம் குடும்பம் எல்லாம் வச்சு அவங்க பிரதேசம் எப்படி இருக்கும், நல்லா குளிர் பிரதேசம். அதுல காலையில என்னண்டு குளிச்சு நம்ம சூடு அவ்வளவு சூடா இருக்கு, அதுக்கே நம்ம 4 மணிக்கு எந்திரணுமா குளிக்கணுமா அப்படின்னு. அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு குளிர் பிரதேசம் மைனஸ்ல போயிட்டு இருக்கும். அதுல கூட அவன் வந்து காலையில இருந்துட்டு சுத்தமா இதெல்லாம் போட்டு பஞ்சகச்சம் எல்லாம் உடுத்திண்டு அவன் வந்து இது திலகம் விளையாட்டு இது பக்தி பண்ணும். சோ அவர் எவ்வளவு ஏங்கின்னு இருந்திருக்கா, உள்ளூர் ஏக்கத்தை அவங்க அவர் ஸ்ரீல பிரபுதை டேப் பண்ணி முழிக்க வச்சுட்டார். அவ்வளவு பக்தர்கள் அங்க இருக்காங்க. இப்போ இங்க நம்ம நாட்டிலேயே நிறைய பேர் தெரிஞ்சு கொடுத்து எல்லாரும் நன்னாவே இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. சோ இதுல என்ன சொல்லிட்டு, மேல நம்பிக்கையுடன் பொறாமையின்றி இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும். புண்ணியம் இதெல்லாமே கேட்கறதுக்கு அதெல்லாம் பண்றது எல்லாமே புண்ணியம் தான். அந்த வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். சோ 18.70 படிச்சா என்ன வரும், என்னை அறிவால் வழிபடுவார். 18.71 என்ன கொடுத்திருக்கு, பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு மங்களமான கிரகங்களை அடைகிறார். சோ அந்த ஸ்லோகம் வந்து இம்பார்ட்டன்ட். எஸ் பிரபுஜி படிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க 73. நஷ்டோ அர்ஜுன உவாச்ச சம்ருதிர் லப்தா த்வத் பிரசதான் மயாச்சுத ஸ்ருதிதோ அஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுன உவாச்ச, இவ வந்து அர்ஜுனா சொல்றார். என்ன சொல்ற, நஷ்டோ மோக ஸ்மிருதி லப்தா. ஓகே, இதை என்ன சொல்ற, அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரை எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது, எல்லாம் கிளியர் ஆயிடுது. இனிமே நோ கொஸ்டின் லெஃப்ட். ஐ எம் டோட்டலி கன்வின்ஸ்ட். தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக இருக்கிறேன். என்ன சொல்றாரு, எல்லாம் இப்ப கிளியர் ஆயிடுத்து. நோ கன்ஃபியூஷன், நோ கொஸ்டின்ஸ். இப்ப நீங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறாலும் தானே என்னண்டு நான் வந்து பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். முதல்ல ரொம்ப குழப்பம் எல்லாம் இருந்தது. ஒரு கொஸ்டினா கேட்டு எல்லாம் நிவர்த்தி ஆயிடுத்து. இப்ப அவர் வந்து வாட் எவர் கிருஷ்ணா சொல்ல போறாரோ அதெல்லாம் கேட்டு நடக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. இப்ப இதெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்ப வந்து சஞ்சயா திருதராஷ்டிரர் சொல்லியிருக்காரு அந்த சீன். சஞ்சய் உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம் இமம் அஸ்ரௌச்சம் அத்புதம் ரோமஹர்ஷனம். இந்த மாதிரி சம்வாதம்னா இது அவங்க இது கன்வர்சேஷன் இவ்வளவு ரொம்ப ரோமஹர்ஷனம். எனக்கு வந்து இந்த மயிர்கூச்சி எரியறதா இருக்கு கேட்க இதை நினைத்து பார்க்க. சஞ்சய் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மா
மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடல்களை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. அப்புறம் இது வியாச பிரசாத ஸ்ருதவான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் லோகம் யோகேஸ்வரா கிருஷ்ணா சாக்ஷாத் கதயத ஸ்வயம். வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். வியாசதேவர் தான் இவருக்கு அந்த ஒரு இது கொடுத்திருக்காரு, ஒரு என்னது ஞான திருஷ்டி. எங்க உட்காந்து எதை திங்க் பண்றோம் அங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தெரிய வரும். சோ வியாசரோட பிரசாதம், வியாசர்ட்டேருந்து எனக்கு பிரசாதமா கிடைச்ச இந்த ஒரு ஞான திருஷ்டியால நான் வந்து இந்த உரையாடலை கேட்க முடிஞ்சது. அதெல்லாம் நான் வந்து as if நான் நேரே பார்த்தா போல அந்த மாதிரி உரையாடலை நான் நேரடியாக கேட்க முடிந்தது. ராஜன் சம்ஸ்மிருத்திய சம்பாதம் இதம் அத்புதம் கேசவ அர்ஜுனயோ புண்ணியம் கிருஷ்யாமி ச முகுர்முகு. மன்னனே, ராஜன்னா மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். திரும்பி திரும்பி இஸ் ரிகாலிங், இந்த மாதிரி ரிகால் பண்ணி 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 பாக்குறேன். என்ன ஆனந்தமா இருந்தது உரையாடல் எல்லாம் கேட்க கேட்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஒரு க்ஷணமும் நான் வந்து ரொம்ப இன்பம் அடைகிறேன். यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र ஸ்ரீர்விஜயோ மூர்த்திர் துருவா நீதிர்மதிர்மமா. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். நாட் ஓன்லி இத கிருஷ்ணர் எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கார், எல்லா இடத்தையும் இருக்கார். அர்ஜுனன்னா நாம தான், நாம எங்கெல்லாம் நம்ம வந்து வில்லாளி கிடையாது, அர்ஜுனன் வில்லாளியா இருந்தார். பட் அதே இன்குவிசிட்டிவ் நமக்கு இருக்கே, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டு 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 நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ நம்மளும் வந்து நம்ம எல்லாருமே அர்ஜுனன் தான், பகவான் கேட்டு கேட்டு படிக்கிறோம். நமக்குதான் பகவான் நேரடியா, அர்ஜுனன் வாஸ் வெரி லக்கி, பகவான் முன்னாடி நின்று சொல்லி கொடுத்தாரு, நமக்குதான் புக்கு வடிவமா இருக்காரு. சோ அந்த மாதிரி நம்ம கேட்டு படிக்கலாம். அப்ப அது மாதிரி எங்கெல்லாம் இருக்காலோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். அப்ப கண்டிப்பா நம்ம எல்லாம் அர்ஜுனா தான். எப்பவுமே பகவத்கீதா படிக்க படிக்க கிருஷ்ணன் நம்ம கூட இருக்காருன்னு ஒரு தோணல் வரும். நமக்கு கண்டிப்பா வெற்றியும் அசாதாரண வலிமையும் வரும், நியாயமும் கிடைக்கும், இந்த மாதிரி செல்வம் வரும். அந்த மாதிரி நமக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவா இருக்கும். கீதா மாதா படிக்கணுமா? ஆயிடுத்தேன் கீதா மாதா முன்னாடி படிக்கணுமா? படிங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன படிக்கணும் மாதாஜி? இதா இந்த ஸ்லோகமா? எத்தனை யோகேஸ்வர படிக்கணுமா? அன்மியூட் பண்ணுங்க. படிக்கவா மாதாஜி? படிச்சுட்டேன், நீ திரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணி. யோகேஸ்வரா கிருஷ்ணா எத்ரோ பாத். மாதாஜி படிக்கணும் மாதாஜி, வேண்டாங்களா? டைம் ஆயிட்டா? இல்ல இல்ல படிங்க. எத்ர யோகேஸ்வரா கிருஷ்ணா எத்ரோ பாத்தோ தனுத்தர தத்ர ஷரீர் விஜயோ பூதி த்ருவா டீதீர் மதீர் மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீர். ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. போய் நம்ம வந்து லாஸ்ட் இதுக்கு வந்துட்டோம், ஸ்லைடுக்கு. இதுல என்ன, இப்ப இது வரைக்கும் 18 நாள்ல நம்ம என்னெல்லாம் படிச்சோன்னு சொல்லிட்டு ஒரு குவிக் ரீகேப். நாம் ஆவி ஆத்மாக்கள். நாம யாரு? இந்த பாடி கிடையாது, நம்ம வந்து ஆத்மா தான். கடவுள் கிருஷ்ணர் உயர்ந்த ஆளுமை, அதுவும் படிச்சோம். எஸ், கிருஷ்ணா இஸ் தி காட். அது நல்ல ஒரு ஆணி. நம்ம இதுல கொஞ்சம் டவுட் இருந்தாலும் அது நல்லா பிக்ஸ் பண்ணிக்கணும். பரிபூரணத்தை அடைய பக்தி சேவைகள் தான் சிறந்த செயல்முறையாகும். அது சிம்பிளஸ்ட் அண்ட் அதுதான் சரியான பாதையில நம்மளை கொண்டு போகும். அப்ப என்ன பண்ணலாம்? பக்தி பாதையிலன்னா இதுதான், கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணணும், ஜப்பா பண்ணணும், பகவானுக்கு நிவேதியம் பண்ணணும், கோயிலுக்கு எல்லாம் போகலாம். பக்தி சேவையில வந்து இந்த கோயில போயிட்டு கிளீன் பண்றது அது பண்ணலாம், வழக்கேத்தலாம். இல்ல ஒண்ணும் அங்கெல்லாம் பண்ண முடியாது, நிறைய ஆளுகள் நம்ம வீட்டுல பண்ணலாம். தினமும் வழக்கேத்தி பகவானுக்கு அர்ப்பணம், டெய்லி நிவேதியம் பண்ண கொடுக்கலாம். துளசி வழிபாடு பண்ணணும். துளசி வழிபாடு பண்ண பகவான் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். அவருக்கு பண்றோமோ இல்லையோ துளசி வழிபாடு ஒண்ணும் இல்ல. இன்னும் ஒரு ஸ்லோகம்லாம் தெரியாதுன்னா சும்மா 4 பிரதட்சணம் வரும். இல்ல அது எங்கேயோ மொட்டை மாடியில எங்கேயோ வச்சிருக்கோம், பிரதட்சணம் பண்ண முடியாதுன்னா குட்டியா வாங்க பாக்கலாம். நம்ம இல்ல எங்க ஊர்ல எல்லாம் கிடைக்காது, சில பேர் ஃபாரின்ல இருந்து இருக்காங்களே தெரியாது, அங்க ஃபாரின்ல எல்லாம் கிடைக்காது. சோ ஒரு வெள்ளி, அது அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளி, இதுல வெள்ளியில கிடைக்கும், அதை வாங்கி வச்சுட்டு ஜஸ்ட் அப்படி பிரதட்சணம் மாதிரி பண்ணி எல்லாத்தையும் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றதுல எல்லாம் துளசி அலையும் போட்டோம்னா பகவான் டேக் இட். அந்த மாதிரி சோ பரிபூர்ணத்தை அடைய பக்தி சேவைகள் தான் சிறந்த செயல்முறையாகும். இறைவன் நம் அன்பையும் பக்தியை மட்டுமே எதிர்பார்க்கிறார். நம் என்ன கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்தோம், 56 போகு கொடுத்தோம், 56 இருக்கான்னு கவுண்ட் பண்ணி அதெல்லாம் நம்ம கண்டு வேண்டாம். ஆசையா என்ன கொடுக்குறோமோ எடுத்துப்போம். அப்போ நம்ம ஆசையா ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வர்றோம்னா என்ன கொடுப்போம்? நம்ம வீட்டுல ஒரு சாதா குழம்புதான் வச்சிருப்போம், டெய்லி அதான் நம்ம சாப்பிடுறோம்.
ஒரு விருந்தாளி வரணும் அன்னைக்கு கொஞ்சம் ஒரு பருப்பு பாயசம் ஏன்னா நம்மகிட்ட இருக்கு நல்லா அவரை வந்து வரவேற்கணும் அந்த மாதிரி ஒரு வாட்டி வீட்டையே கிளீனா வச்சு சாப்பாடு நல்லதாம பண்ணுவோமே அது போல தானே பகவானுக்கு நம்ம அப்போ பகவான் எவ்வளவு பெரிய ஆளு இப்ப பகவானுக்கு எப்படி கொடுப்போம் நல்லா கிளீன் பிளேட்டு கிளீன் இது அவருக்கெல்லாம் நல்லா அதுக்கு நிறைய எல்லாம் பண்ண வேண்டாம் நம்ம பண்றதுல கொஞ்சம் எடுத்து வச்சு பகவானே நீங்க கொடுத்ததுல ஒரு எனக்கு வந்து நான் உங்களுக்கு ஆஃபர் பண்றேன் நான் என்ன கொடுத்த பகவானுக்கு நிறைய போறது இல்லை அவர் கொடுத்த பிச்சை தான் இல்ல லைஃபே அவர் கொடுத்த பிச்சை ஸ்டாப் பிரீத்திங்னா நின்றுடும் இன்னைக்கு நம்ம வந்து சுவாசம் விட்டுருவோம்னா அவர் தேங்க்ஸ் டு ஹிம் சோ அந்த சேவை மனப்பான்மையோட பகவானுக்கு வந்து பண்ணலாம் அவர் என்ன எதிர்பார்க்கிற நம்மளோட லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான் பாக்குறேன் அன்பையும் பக்தியும் தான் எதிர்பார்க்கிறேன் அதை நம்ம வந்து பரிபூர்ணமா கொடுக்கலாம் இறைவனை பிரியப்படுத்த ஒரு எளிய பிரசாதம் போதும் ஒண்ணு இல்லையா நம்ம வீட்டுல இன்னைக்கு நாங்க காலையிலேயே வெளியில போறோம் 4 மணிக்கு போறோம் ராத்திரி தான் வரப்போறோம் இன்னைக்கு ஒண்ணு சமைக்கல அப்ப என்ன பண்ணலாம் தண்ணியாவது வச்சு இல்ல ஒண்ணு இல்லையா ட்ரை ஃப்ரூட்டாவது வச்சுட்டு பகவான் சாரி பகவான் இன்னைக்கு தான் இன்னைக்கு வைக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிடும் பகவான் வில் பி ஹாப்பி அவர் வந்து நமக்கு நம்ம எப்படி வந்து என்னது பரிமாற்றம் பண்றோம் அதுதான் அவர் பாக்குறார் உங்கள் சத்துவகுணத்தை பலப்படுத்துங்கள் உங்கள் கடமைகளையும் செயல்பாடுகளையும் செய்து அதன் விளைவுகளை இறைவனுக்கு வழங்குங்கள் நம்ம டியூட்டியை பண்ணிட்டே இருக்கணும் இதனால நமக்கு என்ன கிடைச்சதுன்னு எதிர்பார்க்கவே வேண்டாம் ஏன்னா பகவான் கொடுப்பர் அந்த நம்பிக்கை நம்ம கிட்ட இருந்தா கொடுப்பர் நாளைக்கு கொடுப்பற அது தெரியாது இல்ல அடுத்த வருஷம் கொடுப்பறா இல்ல 10 வருஷம் அப்புறம் கொடுப்பறா தெரியாது ஆனா கொடுப்பர் கண்டிப்பா கொடுப்பர் புலன்கள் மற்றும் மனம் மீது கட்டுப்பாடு அவசியம் நீங்கள் சாப்பிடுவதை கவனிங்கள் மெயினா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்பாடு வந்து ரஜோகுண சாப்பாடு சாப்பிட்டோம்னா அந்த ரஜோகுணம் சில இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு ஒரு மாதிரி தூக்கம் வரும் உண்ட மயக்கம் அது தமோ குணத்தை இழுத்துன்னு போயிடும் சில சாப்பாடு எல்லாம் அதே போல சத்துவ குணத்தை இருக்கும்போது என்ன தாட்ஸும் இதா இருக்கும் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டோம் நம்ம திரும்பி வில் நாட் கோ ஃபார் தட் அண்ட் இதுதான் இன்னையோட 18 days கோர்ஸ் முடிஞ்சு கொடுத்து 1 minute I stop